ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L2 வரவேற்கிறேன். ஓகே, இப்போ இன்னைக்கு வந்து பிரணத்தி வந்து ஜானி மாதாஜி எடுத்துக்கோங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் தேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वभान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपद कमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं शातवैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सगण ललिता श्री विशाखान्वितां च. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं कृष्ण विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी वासाद्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा माताजी. थैंक यू सो मच. Stop share and हरे कृष्णा माताजी. हरे कृष्णा प्रभुजी. நீங்க தான் ஆரம்பிக்கணும் இல்லையா? நேத்து நீங்க தானே படிக்க விட்டு போயிடுங்க இல்லையா பிரபுஜி? ஆமாங்க மாதாஜி. கேளா ஸ்டார்டிங் நீங்களே பண்ணிடுங்க. ரெடியா இல்லன்னா சொல்லுங்க, நாங்க வேற யாரையோ படிச்சு. ரெடியா இல்லையா? ரெடியா தான் இருக்கீங்க மாதாஜி. ஓகே, அப்ப படிச்சு. வேதாஹம் சமதீதானி வர்தமானானி சார்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேத நகிருஷ்சன. வேத அறிவேன், அகம் நான், சமதீதானி கடந்த காலம், வர்தமானானி நிகழ்காலம், ச மேலும், அர்ஜுனா பவிஷ்யானி எதிர்காலம், ச மேலும், பூத்தானி எல்லா உயிர்வாளிகளையும், மாம் என்னை, தூ ஆனால், வேத அறிந்தவன், ந இல்லை, கஷ்சன யாரும். மொழிபெயர்ப்பு. அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவ ஆத்மாக்களையும் நன்கறிவேன், ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. பொருளுரை. இங்கே உருவம் அருவத்தை பற்றி கேள்வி நன்றாக விளக்கப்பட்டுள்ளது.
அருவவாதிகள் கூறுவது போல பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ரூபம் பௌதீகமானதாக மாயையாக இருந்தால் உயிர்வாளிகளைப் போல அவரும் தனது உடலை மாற்ற வேண்டியிருக்கும். மேலும் அதன் மூலம் தனது கடந்த கால வாழ்வின் நினைவுகள் அனைத்தையும் இழந்திருப்பார். ஜட உலகில் வசிக்கும் எவரும் தனது முற்பிறவியை நினைவு கொள்ளவோ எதிர்கால வாழ்வினை முன்னுரைக்கவோ தனது தற்கால வாழ்வின் விளைவுகளை அறியவோ இயலாது. எனவே அவன் கடந்த எதிர்காலத்தினை அறியாதவன் பௌதீக காலத்திலிருந்து விடுபடாதவரை இறந்த எதிர்காலத்தினை எவரும் அறிய இயலாது. சாதாரண ஜீவாத்மாவை போலன்றி கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, வருங்காலத்தில் நடக்கப் போகின்றவை ஆகிய அனைத்தையும் முழுமையாக அறிவேன் என்று தெளிவாக கூறுகிறார் பகவான் கிருஷ்ணர். 4ஆம் அத்தியாயத்தில் கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு சூரிய தேவனான விவாஸ்வனுக்கு உபதேசித்ததை அவர் நினைவு கூறுவதை நாம் கண்டோம். ஒவ்வொரு உயிர்வாளியின் இதயத்திலும் பரமாத்மா வீற்றிருப்பதால் கிருஷ்ணர் ஒவ்வொரு உயிர்வாளியையும் அறிவார். ஆனால் அவ்வாறு ஒவ்வொரு உயிர்வாளியையும் பரமாத்மாவாக வீற்றுள்ள போதிலும் தனிப்பட்ட முறையில் பரமபுருஷ பகவானாக உள்ள போதிலும் சிற்றறிவுடையவர்கள் அருவ பிரம்மனை அறிய முடிந்தாலும் ஸ்ரீ கிருஷ்ணரை பரமபுருஷராக உணர முடியாது. நிச்சயமாக ஸ்ரீ கிருஷ்ணரது திவ்யமான உடல் அழியக்கூடியதல்ல. அவர் சூரியனை போன்றவர், மாயை மேகத்தை போன்றது. சூரியன், மேகம், பற்பல நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்கள் இருப்பதை ஜட உலகில் நாம் காண முடிகிறது. சில சமயங்களில் ஆகாயத்தில் உள்ள அனைத்தையும் மேகங்கள் தற்காலிகமாக மறைக்கலாம். ஆனால் அதற்கு மறைவு நமது எல்லைக்கு உட்பட்ட பார்வையில் மட்டுமே. சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள் உண்மையில் மறைக்கப்படுவதில்லை. அதுபோல மாயையும் பரமபுருஷரை மறைக்க முடியாது. தனது அந்தரங்க சக்தியினால் அவர் சிற்றறிவுடையோருக்கு தோன்றுவதில்லை. இந்த அத்தியாயத்தின் 3வது பாதத்தில் கூறப்பட்டபடி கோடிக்கணக்கான மனிதரில் ஒரு சிலரை தங்களது மனித பிறவியை பக்குவப்படுத்த முயற்சி செய்கின்றனர். அவ்வாறு பக்குவமடைந்த ஆயிரக்கணக்கான மனிதரில் ஒருவரை பகவான் கிருஷ்ணரை சரியாக புரிந்து கொள்ள முடியும். அருவ பிரம்மனையோ இதயவாசியான பரமாத்மாவையோ உணர்வதில் ஒருவன் பக்குவமடைந்திருந்தாலும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடாமல் ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக உணர்வது சாத்தியமற்றதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ், அர்ஜுனா என்ன இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது? அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த கால எல்லாம் எனக்கு தெரியும். எல்லாரோட பாஸ்ட் தெரியும், எல்லாரோட பிரசன்ட் தெரியும், எல்லாரோட ஃபியூச்சரும் தெரியும். ஆனா என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் நான் அறிவேன். ஏன்னா ஒரு கடவுள். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. அந்த மாதிரி அந்த ஸ்லோகா கொடுத்துருக்கா. அப்ப அதுல என்ன பொருளுரை என்ன கொடுக்குறாங்க? இங்கே உருவம், அருவத்தை பற்றிய கேள்வி நன்றாக விளக்கப்பட்டுள்ளது. அருவவாதிகள் கூறுவது போல பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ரூபம் பௌதிகமானதாக மாயையாக இருந்தால் உயிர்வாழிகளைப் போல அவரும் தனது உடலை மாற்ற வேண்டியிருக்கும். இவாடு வாதம் தான். அவருக்கு என்னது பௌதிகமாக ஒரு இது மாயை. இப்ப நம்மளாம் அப்படித்தானே மாயால தானே செக் அந்த மாதிரி இருந்ததுன்னா பகவானோடும் எப்படி அவரும் தனது உடலை மாற்ற வேண்டியிருக்கும். மேலும் அதன் மூலம் தனது கடந்த கால வாழ்வின் நினைவுகள் அனைத்தையும் இழந்திருப்பார். நம்மள ஒரு நிமிஷம் ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கிறேன். இங்க உருவம் மாதாஜி எனக்கு இங்கிலீஷ் அந்த பௌதிகமான மாயை, அதுக்கு இங்கிலீஷ் என்ன மாதாஜி? அவருடைய ரூபம் பௌதிகமானதுன்னா இங்கிலீஷ் எப்படி மாதாஜி? டிரான்சென்டென்டல் வரும். நீங்க அந்த பௌதிகமானதுன்னா டிரான்சென்டென்டல். பௌதிகம்னா மெட்டீரியல். அவரோட ரூபம் மெட்டீரியல். இஃப் இஸ் பாடி வாஸ் மெட்டீரியலிஸ்டிக் அப்படின்னு போடுறதா? ஆமா ஆமா. நீங்க அதான் நீங்க இந்த வேதா வைஸும் ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். தமிழ் புக் இல்லையே. அப்ப மாயை என்ன சொல்றாங்க மாதாஜி? மாயைன்னா மாயானே போட்டுக்கலாமா? என்ன போட்டிருக்கா நான் பாக்குறேன். இல்ல சும்மா எனக்கு தெரியாதுனால கேக்குறேன் மாதாஜி. ஒரே ஒரு நிமிஷம். சில இதெல்லாம் தமிழ் படிக்கிறத விட இங்கிலீஷோட படிச்சுடலாம். அவரோட ரூபம் பஞ்சபூதங்களால ஆனது இல்லைன்னு தான் சொல்ல வர்றாங்க அவங்க, பௌதிகமானதாக. என்ன கொடுத்திருப்பாரு இங்க உருவம் அருவத்தை பற்றி. அதுல ஸ்டார்ட் பண்றேன். Here the question of personality and impersonality is clearly stated. அதாவது உருவம் அருவத்தை பற்றி உருவம் அருவம் பர்சனாலிட்டி இம்பர்சனல் அதை பத்தி கிளியரா கொடுத்து
பர்சனல் அண்ட் இம்பர்சனலா? அருவவாதி and உருவவாதி. அருவம் அந்ததான் பர்சனல் and impersonal. If Krishna, the form of supreme personality of Godhead, were Maya, Maya தான் முடியும். Material, as the impersonalists consider him to be, then like the living entity, he would change his body and forget everything about his past life. இப்ப நம்மள மாதிரி நம்ம எப்படி எல்லாம் மறந்துருக்கோம், நம்ம பாடி சேஞ்ச் ஆகுது அந்த மாதிரி இருக்கிறா போல அந்த மாதிரி ஆயிடுமே. ரொம்ப டிஃப்ரெண்ட். எனக்கு அதே கொஞ்சம் அது படிக்கும் போது நான் டவுட் வந்தது. நான் திரும்பி படிக்கிறேன். இங்கே உருவம் அருவத்தை பற்றி கேள்வி நன்றாக விளக்கப்பட்டுள்ளது. அருவவாதிகள், ஓகே, தட் இஸ் மோனிஸ்ட், தட் இஸ் அத்வைதிக் பிரின்சிபல்ல அவங்க கூறுவது போல பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ரூபம் பௌதிகமானது. அப்படின்னா என்னது, அவர் ஒரு உருவம் எடுத்துன்னு வந்திருக்காரு. they don't believe. அவளுக்கு எப்பவுமே உருவம் இல்லாததுதான் they believe as பகவான். ஏன்னா நீங்க ஒரு உருவம் காட்ட முடியாது பகவான். ஏன்னா அது அவ்வளவுதானே லிமிட்டடா இருக்காரா? அவர் தான் எல்லா இடத்தையும் பறிந்திருக்காரே. அப்ப நீங்க உருவமா காட்டினாக்கா அது கரெக்ட் இல்லைன்னு அவங்க வாதிடுவாங்க. ஓகே, சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ண ரூபம் பௌதிகமானதாக மாயையாக இருந்தால் உயிர் வாழிகளை போல அவரும் தனது உடலை மாற்ற வேண்டி இருக்கும். நம்மள மாதிரி இருந்ததுனாக்கா இவன் அவருக்கும் எல்லாம் மறதி வரும். நம்மள மாதிரி உருவம் எடுத்ததுனாக்கா அப்படி. ஆனா மாயாவதிகள் அதான் சொல்றான், நீங்க உருவம் சொல்றாளே அப்ப அவர் நம்மள மாதிரி எல்லாம் மறதி வருமே அப்படிங்கிறாங்க. மேலும் அதன் மூலம் தனது கடந்த கால வாழ்வின் நினைவுகளை அனைத்தையும் இழந்திருப்பார். ஜட உடலில் வசிக்கும் எவரும் தனது முற்பிறவியை நினைவு கொள்ளவோ எதிர்கால வாழ்வினையும் முன்னுரைக்கவோ தனது தற்கால வாழ்வின் விளைவுகளையோ அறியவோ இயலாது. எனவே அவன் கடந்த எதிர்காலத்தினை அறியாதவன். யாரு? நம்மள மாதிரி இந்த உடம்பு எடுத்தவங்க, இந்த மாதிரி உடல் மெட்டீரியல் பாடி எடுத்தவங்க. பௌதிக களங்களில் இருந்து விடுபடாத வரை இறந்த எதிர்காலத்தினை எவரும் அறிய இயலாது. பௌதிக களங்களிலிருந்து விடப்படாத வரை நம்ம இன்னும் பௌதிகத்துல இருக்கிறதுனாலதான் நமக்கு ஒரு மெட்டீரியல் பாடி இருக்கு. அண்ட் we are not able to understand what is past. இன்னும் ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் தெரியாது. நடக்க போற இது கூட நமக்கு கிளாரிட்டி இல்ல. அதுதான் அந்த மாதிரி கொடுத்துருக்கு. சோ பௌதிக களங்கள்ல நம்ம விடுபடணும்னா என்னது, ஆன்மீகத்துல டிரான்சென்ட் பண்ணணும். டிரான்சென்டென்டலா நம்ம ஆன்மீக அறிவை வளர்த்திக்கணும். ஒரு மாதிரி புரிஞ்சுதா? திரும்பி ரீட் பண்ணுமா மாதாஜி? இல்ல வேற யாருக்காவது ஒரு மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண தெரியும்னா பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுதா இது ஒரு மாதிரி? ஓகே, நான் திரும்பி வேணா படிக்கிறேன். இது கொஞ்சம் எனக்கே குழப்பமா தான் இருக்கு. இங்கே உருவம் அருவத்தை புரிஞ்சுது மாதாஜி, புரிஞ்சுது மாதா. நம்ம பாடி எல்லாம் நம்ம பஞ்சபூதங்களால ஆயிருக்கு. கிருஷ்ணரோட பாடி பஞ்சபூதங்களால ஆனது இல்ல. அது ஸ்பிரிச்சுவல் பாடி. அதனால ஒரு குழந்தை அது இதுன்ட்டு அந்த சேஞ்ச் அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது அவருக்கு. நமக்கு தான் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இப்ப என்ன ஆகுது, நேத்து என்ன ஆச்சு, நாளைக்கு என்ன ஆகுது, அதெல்லாம் நமக்கு தெரியுது. ஆனா அவருக்கு எல்லாமே தெரியும். பிகாஸ் அவரோட பாடி இட்ஸ் நாட் இது மெட்டீரியலிஸ்டிக் அப்படின்னு சொல்லி அதான் மீனிங் அப்படின்னு எனக்கு தோணுது மாதாஜி. இதுலயும் அதான் போட்டிருக்காங்களா, எனக்கு அவ்வளவு தெரியல. ஜட உலகில் வசிக்கும் எவரும், ஓகே, நம்மள மாதிரி உள்ள ஜட உலகில் இருந்ததுனாக்கா நமக்கு இதெல்லாம் நினைவிருக்க முடியாது. ஆனா அவருக்கு அதெல்லாம் முடியாது. ஓகே, இதோட முடிச்சுடலாம். சாதாரண ஜீவாத்மை போலன்றி கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, வருங்காலத்தில் நடக்கப் போகின்றவை ஆகிய அனைத்தையும் முழுமையாக அறிவேன் என்று தெளிவாக கூறுகிறார் பகவான் கிருஷ்ணர். 4ஆம் அத்தியாயத்தில் கோடிக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்ததை அவர் நினைவு கூறுவதை நாம் கண்டோம். ஒவ்வொரு உயிர் வாழியின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருப்பதால் கிருஷ்ணர் ஒவ்வொரு உயிர் வாழியையும் அறிவார். அறிவார்னா இந்த பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாமே அறிவார். ஆனால் அவ்வாறு ஒவ்வொரு உயிர் வாழியிலும் பரமாத்மாவாக வீற்றுள்ள போதிலும் தனிப்பட்ட முறையில் பரமபுருஷ பகவானாக உள்ள போதிலும் உடையவர்கள் அருவ பிரம்மனை அறிய முடிந்தாலும் ஸ்ரீகிருஷ்ணரை பரமபுருஷாக உணர முடியாது. அவங்க பிரம்மனை தான் அறிய முடியறதே தவிர அவங்க கிருஷ்ணரை உணர முடியாது. ஏன்? மெயினா பக்தி இல்லை, அதுதான் இருக்கணும். எஸ், நிச்சயமாக ஸ்ரீ கிருஷ்ணருக்கு திவ்யமான உடல் அழியக்கூடியதல்ல. அவர் சூரியனை போன்றவர். மாயை மேகத்தை போன்றது. எல்லாம் மறைக்கும். மாயங்கிறது என்னது, நம்ம கண்ணை மறைக்கிற போல நம்ம எல்லாமே மறைச்சிடும். சூரியன், மேகம், பற்பல நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்கள் இருப்பதை ஜட உலகில் நாம் காண முடிகிறது. சில சமயங்களில் ஆகாயத்தில் உள்ள அனைத்தையும் மேகங்கள் தற்காலிகமாக மறைக்கலாம். ஆனால் அத்தகைய மறைவு நமது எல்லைக்கு உட்பட்ட பார்வையில் மட்டுமே. எஸ், நம்ம பார்வையில தான் அது மறைக்கிறது. இட் இஸ் நாட் தட் இஸ் நாட் தேர் இன் தி ஸ்கை. இப்ப டே டைம்ல பார்த்தா ஸ்டார்ஸ் தெரியாது. தட் டசன்ட் மீன் ஸ்டார் இல்லைன்னு இல்ல. நட்சத்திரங்கள்லாம் இருக்கதான் இருக்கு. ராத்திரி நல்லா கண்டுக்கு புலப்படுறது, இப்ப புலப்படலை, அவ்வளவுதான். சோ நம்ம பார்வையில் மட்டுமே, அந்த எல்லைக்கு உட்பட்ட பார்வையில் மட்டுமே அது மறைவு இருக்கு. சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள் உண்மையில் மறைக்கப்படுவதில்லை. அடுத்தது அதேதான்.
அதுபோல மாயையும் பரமபுருஷனை மறைக்க முடியாது. தனது அந்தரங்க சக்தியினால் அவர் சிற்றறிவுடையோருக்கு தோன்றுவதில்லை. இந்த அத்தியாயத்தின் 3வது பதத்தில் கூறப்பட்டபடி கோடிக்கணக்கான மனிதரில் ஒரு சிலரே தங்களது மனித பிறவியை பக்குவப்படுத்த முயற்சி செய்கின்றனர். அவ்வாறு பக்குவமடைந்த ஆயிரக்கணக்கான மனிதரில் ஒருவரே அது அந்த பகுனாம் ஜென்மனம் ஒரு ஸ்டார்டிங் ஆயிரக்கணக்கான மனிதரில் ஒருவரே பகவான் கிருஷ்ணரை சரியாக புரிந்து கொள்ள முடியும். அருவ பிரம்மனையோ இதயவாசியான பரமாத்மாவையோ உணர்வதில் ஒருவன் பக்குவம் அடைந்திருந்தாலும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடாமல், அதான் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் ஸ்ரீகிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக உணர்வது சாத்தியமற்றதாகும். இது சூப்பர்ஃபிஷியலா தான் இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இப்ப நீங்க சொன்ன இதுதான் கரெக்ட், அதுதான் ஆக்சுவல் எக்ஸ்பிளனேஷன். பட் இதுல இன்னும் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னாக்கா, யாருக்காவது இன்னும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு தெரியும்னாக்கா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஐ டோன்ட் திங்க் வேற ஒண்ணு இம்பார்ட்டண்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அடுத்தது யாரு மாதாஜி? நம்மளோட லிமிட்டட் இன்டெலிஜென்ஸ் தானே மாதாஜி. சிற்றறிவுனா லிமிட்டட் இன்டெலிஜென்ஸ். ஓகே. ஆமா, சிற்றறிவு அது மாத்திரம் இல்ல மாதாஜி. நம்ம அந்த யாரு இவங்க சொல்றாங்கன்னாக்கா நம்மன்னா எல்லாரையும் இல்ல, சிற்றறிவுன்னு இவ யாரு இவங்க இஸ்கான்ல இந்த புக்ல இல்ல யாரை பத்தி எழுதிருக்காங்கன்னா அருவவாதிகள், மாயாவாதி. இந்த இவ என்னது இம்பர்சனல் அத்வைத்தி சொல்றோம் இல்லையா, ஒரு குறைந்த அறிவு. அவ அருவவாதிகள். அவளுக்கு கொஞ்சம் சிற்றறிவு படை. அவ மாத்திரம் இல்ல, ரொம்ப பௌதிக உலகத்துல நிறைய படிச்சு பகவானை பத்தி அறிவு, மெயினா பகவான் ஒரு பக்தி இல்லாம கொஞ்சமா தெரிஞ்சிருக்கும். நான் டிவோட்டிஸா சிற்றறிவு படைத்தவர்கள் அப்படி. ஹரே கிருஷ்ணா. ஜானி மாதாஜிக்கு அப்புறம் யாரு? கீதா மாதாஜி படிக்கல, செல்வம் பிரபு இப்ப படிச்சாரு இல்லையா? இப்ப கீதா மாதாஜி படிங்க. எல்லாம் மியூட் பண்ணிருக்கோம், அப்பதான் அது ஆர்டர்ல எனக்கு தெரியும். கீதா மாதாஜி கீழே போயிட்டாங்க, ராஜேஸ்வரி மாதாஜியும் இவங்க மேல போயிட்டாங்க. ராஜேஸ்வரி மாதாஜி மியூட் பண்ணிடுங்க, அப்பதான் உங்களோட எழுத்து கீழே வரும். மாதாஜி ரமேஷ் குமார் பிரபுஜி இருக்கிறாங்க மாதாஜி, அவங்க இந்த வட்டம் படிக்கலைங்க மாதாஜி. படிக்கல, அவங்க ஆக்சுவலி லீவ்ல தான் இருக்காங்க. கேட்டு பாக்குறேன், ஃப்ரீயா இருந்தா படிக்கட்டும். ரமேஷ்குமார் பிரபுஜி படிக்க முடியுமா உங்களுக்கு? ஃப்ரீயா இருக்கீங்களா? அவர் ஆக்சுவலி லீவ்ல இருக்கேன்னு தான் சொன்னாரு. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க, உங்களுக்கு போகணுமே, படிங்க. நீங்க படிச்சு நான் தானே படிக்கணும் மாதாஜி. இன்னும் வரவே இல்ல மாதாஜி, இப்பதான் செல்வம் பிரபுஜி நேத்தத்தோட கண்டினியூஷன் படிச்சார். கீதா மாதாஜி படிக்கணும். இப்ப கமலவாணி மாதாஜி ஜல்தி போறாங்க, அதனால அவங்க படிக்கட்டும். கமலவாணி படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. நான் பெற்ற இன்பம் என் பையனுக்கு பெறுது. இச்சாச்சாத்வேஷ முத்தேன த்வந்தவ மோகன பாரத சர்வ பூதானி சம்மோகம் சர்க்கே யாந்தி பரந்தப. இச்சா விருப்பு, துவேஷ வெறுப்பு, சத் முத்தேன எழக்கூடிய, துவந்தவ இருமை, மோகேன மோகத்தினால், பரத குல தோன்றலே, சர்வ எல்லா, பூதானி உயிர்வாழிகள், சம்மோகம் மயக்கத்தில், சர்கே பிறக்கும் போது, யாந்தி செல்வன, பரம்தப எதிரிகளை வெல்வோனே. மொழிபெயர்ப்பு: பரத குல தோன்றலே, எதிரிகளை வெல்வோனே. விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கியுள்ள எல்லா உயிர்வாழிகளும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர். பொருளுரை: படிக்கிறேன். தூய ஞானமான முழுமுதற் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து செயல்படுவதே உயிர் வாழ்க்கையின் உண்மையான சுரூப நிலையாகும். அந்த தூய ஞானத்திடமிருந்து பிரிவது எனும் மயக்கத்தை ஒருவன் அடையும் போது அவன் மாயையின் சக்தியால் கட்டுப்படுத்தப்பட்டு பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள முடியாதவனாக ஆகிவிடுகிறான். மாயையின் சக்தி விருப்பு வெறுப்பு எனும் இருமையில் தோன்றுகிறது. இந்த விருப்பு வெறுப்பின் காரணத்தினால் முழுமுதல் கடவுளுடன் ஐக்கியமாக விரும்பும் முட்டாள் மனிதன் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரின் மீது பொறாமை கொள்கிறான். விருப்பு வெறுப்புகளால் களங்கமடையாத மயங்காத தூய பக்தர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது அந்தரங்க சக்தியின் மூலம் தோன்றுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இருமையாலும் அறியாமையாலும் மயங்கியவர்கள் பரமபுருஷ பகவான் ஜட சக்தியினால் படைக்கப்பட்டவர் என்று எண்ணுகின்றனர். இது அவர்களது துரதிர்ஷ்டம். இவ்வாறு மயங்கியவர்கள் இதற்கு அடையாளமாக
மான, அவமானம், இன்பம், துன்பம், ஆண், பெண், நல்லது, கெட்டது, சுகம், துக்கம் போன்ற மயக்கங்களில் ஆழ்ந்து இவள் எனது மனைவி, இது எனது வீடு, நானே இந்த வீட்டின் தலைவன், இந்த நாயகின் கணவன் நானே என்று எண்ணுகின்றனர். இதுவே மயக்கத்தின் இருமைகளாகும். இருமைகளால் இவ்வாறு மயங்கியவர்கள் முழு முட்டாள்கள் என்பதால் பரம புருஷ பகவானை புரிந்து கொள்ள முடியாது. ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி ஒரு குழப்பம் இருக்கும் போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு? பரத குல தோன்றில் எதிரிகளை வெல்வோனே, விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகள். அதுதான் விருப்பு வெறுப்பு, புகழ்ச்சி இகழ்ச்சி எல்லாம் அந்த இருமைகள் உண்டு, டுவாலிட்டி. அதுல இருந்து அதுல மயங்கி இருக்கிறவங்க, அதெல்லாம் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறவங்க என்ன ஆகும்? எல்லா உயிர்வாழிகளும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர். நம்ம வந்து இதுதான் நம்ம பௌதிக உலகத்துல இதுல எல்லாம் நம்ம வந்து சிக்கிட்டு இருக்கோம். யாரு விருப்பு வெறுப்பு, யாரோ புகழ்த்தினா ரொம்ப சந்தோஷப்படுறோம், இகழ்த்தினா ரொம்ப கோவம் வருது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது நம்ம அந்த மாயல்ல சிக்கிட்டு இருக்கோம், இந்த குழப்பத்துடன் பிறந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். அப்ப இதுல என்ன போட்டிருக்கு? தூய ஞானமான முழுமுதற் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து செயல்படுவதே உயிர் வாழ்களின் உண்மையான ஸ்வரூப நிலையாகும். நமக்கு தான் we are the servitors of the Lord அப்படிதான் சொல்லுவோம். என்னன்னா நமக்கு வந்து எப்பவுமே நித்தியம் என்னதுன்னா, நம்ம வந்து ஒரு பகவானுக்கு அடிபணிந்து நடக்கணும். நமக்கு அது கோலோக விருந்தாவனம் போய் நமக்கு மோட்சம் கிடைச்சாலும் அங்கேயும் என்ன பண்ணலாமா? அங்கேயும் இதேதான், நம்ம வந்து பகவானுக்கு சேவை பண்ணணும். அதுதான் நம்மளோட நிலை. எப்பவுமே we are the நம்மளோட ஸ்வரூபமே அதுதான். we have to serve the Lord. இந்த தூய ஞானத்திடம் இருந்து பிரிவது எனும் மயக்கத்தை, இந்த தூய ஞானத்திடம் இருந்து பிரிவது எனும் மயக்கத்தை ஒருவன் அடையும் போது, அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரிவது எனும் மயக்கத்தை, தூய ஞானத்திடமிருந்து பிரிவது எனும் மயக்கத்தை ஒருவன் அடையும் போது அவன் மாயின் சக்தியால் கட்டுப்படுத்தப்பட்டு, ஓகே, அவன் வந்து இந்த சொரூப நிலையை யாரு வந்து புரிஞ்சுக்கிறது இல்லையோ அவன் வந்து மாய சக்தியால் கட்டுப்பட்டு இருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பரமபுருஷ பகவானால் புரிந்து கொள்ள முடியாதவனாக ஆகிவிடுகிறான். ஏன்னா இந்த சொரூப நிலை நமக்கு தெரியலனாக்கா, இட் இஸ் பிகாஸ் ஆஃப் த மாயை நம்மளை ஆட்கொண்டிருக்கு. நம்ம வந்து பகவானுக்கு சேவை, ஏன் வை ஷுட் பி த சர்வீட்டர் இந்த மாதிரி எல்லாம் கேட்டோம்னா, ஆக்சுவலி பிகாஸ் ஆஃப் த மாயா. நம்ம மாயில சிக்கிட்டு இருக்கோம். அந்த காரணத்தினாலதான் நம்ம வந்து இது புரிய மாட்டேங்கிறது. நமக்கு இந்த நம்மளோட சொரூபம் என்னது புரிய மாட்டேங்குது. அவன் மாயின் சக்தியால் கட்டுப்படுத்தப்பட்டு பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள முடியாதவனாக ஆகிவிடுகிறான். மாயையின் சக்தி விருப்பு வெறுப்பு எனும் இருமையில் தோன்றுகிறது. இந்த விருப்பு வெறுப்பின் காரணத்தினால் முழுமுதற் கடவுளுடன் ஐக்கியமாக விரும்பும் முட்டாள் மனிதன், ஏன் இது ஐக்கியமாகிறது வந்து முட்டாள் சொல்லியிருக்காங்க. திரும்பி இதுவும் அத்வைத்திக் பிரின்சிபல் இந்த ஐக்கியமாகிறது இஸ் அப்ளிகபிள். ஏன்னா அவன் பிரம்மத்தோட ஐக்கியமாகிறான். அகம் பிரம்மாஸ்மி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா அவங்க, அதேதான். இது வந்து பிரபுபாதா வந்து அவளை எதிர்த்து இதெல்லாம் சொல்றார். அந்த மாதிரி ஐக்கியம்லாம் ஆக முடியாது. கடவுள் எப்பவுமே கடவுளாதான் இருப்பார். அவர் என்னைக்குமே அந்த உருவத்தோட தான் இருப்பார். நாம வந்து we are all the servitor of the Lord. அப்படி முழுமுதற் கடவுளோட ஐக்கியா, ஏன்னா அவருக்கு ஈக்குவலா நம்ம இருக்கவே முடியாது. இந்த மாதிரி ஐக்கியமாக விரும்பும் முட்டாள் மனிதன் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் மீது பொறாமை கொள்கிறான். விருப்பு வெறுப்புகளால் களங்கமடையாத மயங்காத தூய பக்தர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது அந்தரங்க சக்தியின் மூலம் தோன்றுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். பகவான் வந்து இப்ப அவதாரம் எடுத்திருக்காருனாக்கா அவரோட சுய இச்சையினால அவர் வந்து வந்திருக்கார். அப்போ பகவான் இஸ் ஆல்வேஸ் அ செப்பரேட் என்டிட்டி. நாம் வந்து பகவானிடம் இருந்து தோன்றியவர்கள். அப்ப நம்ம செப்பரேட், பகவான் செப்பரேட் தான். நம்ம திரும்பி ஐக்கியம் எல்லாம் ஆக முடியாது. ஆனால் இருமையாலும் அறியாமையாலும் மயங்கியவர்கள் பரமபுருஷ பகவான் ஜடசக்தியினால் படைக்கப்பட்டவர் என்று எண்ணுகின்றனர். இது அவர்களது துரதிர்ஷ்டம். இவ்வாறு மயங்கியவர்கள் இதற்கு அடையாளமாக மான அவமானம், இன்ப துன்பம், ஆண் பெண் அல்லது நல்லது கெட்டது, சுகம் துக்கம் போன்ற மயக்கங்கள் இருந்து ஆழ்ந்து, அதான் என்னுடைய வாழ்க்கை, இவளின் மனைவி, இது என் வீடு, நானே இந்த வீட்டின் தலைவன், நான் ஃபாரினர், நான் அமெரிக்கன், நான் இந்தியன், அதெல்லாம கொடுத்திருக்காங்க வேற பரப்பட்டு. இந்த மாதிரி நம்ம வந்து பாகுபாடு பண்றோம். இந்த நாயகின் கணவன் நானே என்று எண்ணுகிறார்கள். இதுவே மயக்கத்தின் இருமைகளாகும். எருமைகளால் இவ்வாறு மயங்கியவர்கள் முழு முட்டாள்கள் என்பதால் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள முடியாது. சோ நம்ம வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் அதை நீக்கணும். அப்புறம் அந்த என்னது அட்டாச்மெண்ட், மெயினா இது அட்டாச்மெண்ட் இருக்கிறதால நான் என்னுடைய வீடு, என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள்னு நம்ம சொல்றோம். பட் பிராக்டிக்கலா பார்த்தா அது பண்ண முடியாம இருக்கும். அந்த மாதிரி இருக்க முடியுமா? பண்ணாம இருக்க முடியுமா? சொல்லலாம் இந்த மாதிரி என்னுடைய மனைவி என்னுடைய வீடுன்னு சொல்லலாம். அட்டாச்மெண்ட் தான் வச்சுக்க முடியாது. அது ஒண்ணுதான் நம்ம எடுக்க முடியுமே தவிர என்னோட வீடுன்னு சொல்லாம இருக்க முடியுமா? சொல்லதான் முடியும். எனிவே அது ரொம்ப டீப்பா திங்க் பண்ணி அதுல கொஞ்சம் லெக்சர் கேட்கணும், அப்பதான் புரியும். எனிவே கமலாவணி மாதாஜி முடிச்சுட்டாங்க, ஏன்னா அவங்க வந்து வெளியில போனேன்னு சொன்னாங்க. இப்ப கீதா மாதாஜில இருந்து ஆரம்பி. ரமேஷ் பிரபுஜி உங்களுக்கு படிக்கணுமா? அவர் மியூட்ல இருக்கார். ஓகே, கீதா மாதாஜி நீங்க படிங்க. படிக்க மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஏஷாம் இத்த அந்த கதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மானாம் தே இத் அந்தவத் மோக நிர்முக்த பஜந்தே மாம் திருஷ்ட வரதா திருட வரதா. ஏஷாம் எவர்களது து ஆனால் அந்த கதம் முழுமையாக ஒழிக்கப்பட்டுள்ளதோ பாபம் பாவங்கள் ஜனனாம் மனிதர்களின் புண்ணிய கர்மானாம் முச்செயல்கள் தே அவர்கள் இருமையின் மோக மயக்கத்திலிருந்து நிர்முக்தா விடுபட்டு பஜந்தே பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றனர். மாம் எனது இத்ருஷ்ட வரதா திருடவரத மன உறுதியுடன் முப்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். பொருளுரை. திவ்யமான நிலைக்கு ஏற்றம் பெற தகுதி வாய்ந்தவர்களை இந்த ஸ்லோகம் சுட்டி காட்டுகிறது. பாவிகள், நாத்திகர்கள், முட்டாள்கள் மற்றும் வஞ்சகர்களுக்கு விருப்பு வெறுப்பின் இருமைகளை கடப்பது மிகவும் கடினம். அறநெறிகளை பயிற்சி செய்து வாழ்வை கழித்தவர்கள், புண்ணியம் செய்தவர்கள், பாவலைகளை வென்றவர்கள் ஆகியோர் மட்டுமே பக்தி தொண்டினை ஏற்று படிப்படியாக பரமபுருஷ பகவானை பற்றிய தூய ஞானத்தினை அடைய முடியும். ஆன்மீக தளத்தில் நிலை பெறுவதற்கான வழிமுறை இதுவே. இத்தகைய ஏற்றம் தூய பக்தர்களின் தொடர்பினால் கிருஷ்ண உணவின் மூலம் சாத்தியமாகும். ஏனெனில் சிறந்த பக்தர்களின் சங்கத்தினால் மயக்கத்திலிருந்து விடுபட முடியும். ஸ்ரீமத் பாகவதம் கூறுள்ளபடி உண்மையிலேயே ஒருவன் முக்தியை விரும்பினால் அவன் பக்தர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். மகத் சேவாம் இத்வாராம் அசூர் விமுக்தே. ஆனால் பௌதிகவாதிகளின் தொடர்பில் இருப்பவன் இருள் சூழ்ந்த இடத்தை நோக்கி செல்லும் பாதையில் உள்ளான். தமோத்பராம் மோஷிதாம் சங்கி சங்கம் யோஷிதாம் சங்கி சங்கம். இவ்வுலகில் உள்ள கட்டுண்டு ஆத்மாக்களை மயக்கத்திலிருந்து விடுவிப்பதற்காகவே பகவான் அனைத்து பக்தர்களும் இப்பூ உலகில் பயணம் செய்கின்றனர். பரமபுருஷருக்கு கீழ்ப்படிந்து செயல்படுவது தங்களது சொரூப நிலை என்பதை மறந்திருப்பது கடவுள் சட்டத்தை கடுமையாக மீறுவதாகும் என்பதை அருவாதிகள் அறிவதில்லை. தனது சொரூப நிலையில் மீண்டும் நிலை பெறாத வரை முழுமுது கடவுளை புரிந்து கொள்வதோ மன உறுதியில் அவரது திவ்யமான அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபடுவதோ சாத்தியம் இல்லாததாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்கள் பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டுவது, எவர்களுடைய பாவ விளைவுகள்லாம் யாரோட ஃபுல்லா அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் அந்த மாதிரி இருக்கும். எவர்கள் மயக்கத்தின் இருமைகளிலிருந்து டுவாலிட்டியிலிருந்து வெளியில வந்துட்டாங்களோ, பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் இருக்க முடியும். அந்த மாதிரி எப்படி பார்க்கலாம் அது? ஓகே, திவ்யமான நிலைக்கு ஏற்றம் பெற தகுதி வாய்ந்தவர்களை இப்பதம் சுட்டி காட்டுகிறது. அதுலதான் நம்ம தெரியறது, நம்ம எவ்வளவு திவ்யமான நிலைக்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம இது லெவல் தெரிஞ்சிடும். பாவிகள், நாத்திகர்கள், முட்டாள்கள் மற்றும் வஞ்சகர்களுக்கு விருப்பு வெறுப்பின் இருமையை கடப்பது மிகவும் கடினம். நாட் ஓன்லி தீஸ், நார்மலாவே விருப்பு வெறுப்புல எல்லாம் வெளியில வரணும்னா ரொம்பவே அதுக்கு பக்குவம், நாட் சோ ஈஸி. அறநெறிகளை பயிற்சி செய்து வாழ்வை கழித்தவர்கள், புண்ணியம் செய்தவர்கள், பாவ விளைவுகளை வென்றவர்கள் ஆகியோர் மட்டுமே பக்தி தொண்டினை ஏற்று படிப்படியாக பரமகிருஷ்ண பகவானை பற்றி தூய ஞானத்தை அடைய முடியும். ஆன்மீக தளத்தில் நிலை பெறுவதற்கான வழிமுறை இதுவே. இத்தகைய ஏற்றம் தூய பக்தர்களின் தொடர்பினால் கிருஷ்ண உணர்வின் மூலம் சாத்தியமாகும். ஏனெனில் சிறந்த பக்தர்களின் சங்கத்தினால் மயக்கத்திலிருந்து விடுபட முடியும். அப்ப இதுல இம்பார்ட்டன்ட் என்ன ஃபேக்டர் கொடுத்திருக்கு? முடியும். அப்ப என்னது? தூய சங்கம் வேணும். அப்புறம் இந்த மாதிரி வேற எது புண்ணியம் செய்தவர்கள், அறநெறிய பயிற்சி செய்து வாழ்வை கழித்தவர்கள், அந்த மாதிரி உள்ள பாவ விளைவுகள் இருந்து அதெல்லாம் வென்றவர்கள் அவருக்கு முடியும். அண்ட் தூய சங்கம் அது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கு. அப்புறம் ஸ்ரீமத் பாகவதத்தில் 5.5.2 கூறப்பட்டுள்ளபடி உண்மையிலேயே ஒருவன் முக்தியை விரும்பினால் அவன் பக்தர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். டிவோஷனல் சர்வீஸ். மகத் சேவாம் துவாரம் ஆகுர் விமுக்தேதஹ. சேவா பண்ணும். சேவா பண்ணாதான் அந்த வரை விடுபட்டு போகும். என்னது? பாவ விளைவுகள்லாம் விடுபட்டு போகும். அண்ட் ஆன்மீகத்துல கொஞ்சம் முன்னேறி போக முடியும். ஆனால் பௌதிகவாதிகளின் தொடர்பில் இருப்பவன் இருள் சூழ்ந்த இடத்தையே நோக்கி செல்லும் பாதையில் உள்ளார். சில பேர் பண்றாங்க சேவா, ஆனா என்ன பௌதிக இதுக்கு
நம்ம புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கும் பௌதிக இதுல வந்து அந்த லெவல்ல வந்து நான் பண்ணினேங்க அந்த ஒரு இதுல பண்றாங்க. அது வந்து என்ன ஆகுனாக்கா அவன் இது அந்த மாதிரி தொடர்புல இருக்கிறவன் இருள் சூழ்ந்த இடத்தை நோக்கி செல்லும் பாதையில் உள்ளான். தமோத்வாரம் யோசிதான் சங்கி சங்கம். ஓகே, இவ்வுலகில் உள்ள கட்டுண்ட ஆத்மாக்களை மயக்கத்திலிருந்து விடுவிப்பதற்காகவே பகவானின் அனைத்து பக்தர்களும் இவ்வுலகில் பயணம் செய்கின்றனர். இது என்ன அர்த்தம்? இவ்வுலகில் உள்ள கட்டுண்ட ஆத்மாக்களை மயக்கத்தில் இருந்து ஓகே, அவங்களை வந்து மயக்கத்தை விடுவிக்கிறதுக்கு தான் இந்த வந்து பகவானின் அனைத்து பக்தர்கள்னா யாரு? குருமார்கள். மெயினா இவ இங்க என்ன யாரோட கொடுத்துருக்கேன்னா குரு. இந்த குருஸ் தான் வந்து நம்மளை வந்து இந்த இக்கட்ல இருந்து வெளியில கொண்டு வருவாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் வந்து ரொம்ப பாமர மக்கள், நமக்கு தெரியாது. அப்ப இந்த குருவோட ஆணைப்படி நம்ம வந்து நடந்துட்டே போனோம்னாக்கா நம்மளை வந்து விடுவிக்கிறது தான் அவளோட மெயின் வேலையே. அந்த யாருக்கு? இந்த குருமார்களுக்கு அதுதான் வேலை. விடுவிப்பதுதான் அவளுக்கு வந்து நம்மள எல்லாம் இந்த இக்கட்டுல இருந்து விடுவிப்பதற்காகவே பகவானின் அனைத்து பக்தர்களும் இவ்வுலகில் பயணம் செய்கின்றனர். பரமபுருஷருக்கு கீழ்ப்படிந்து செயல்படுவதே தங்களது ஸ்வரூப நிலை என்பதை மறந்திருப்பது கடவுளின் சட்டத்தை கடுமையாக மீறுவதாகும் என்பதை அருவவாதிகள் அறிவதில்லை. திரும்பி அருவவாதிகளை பத்தி. ஓகே, நார்மலி எல்லாருமே மறந்துதான் இருக்கும், மாயையில சிக்கின்னு இருக்கும், யாருக்குமே நமக்கு நினைவு இல்லை. ஏன்னா இந்த பௌதிக உலகத்துல we are all so attracted towards the material world. மெட்டீரியல் வேர்ல்ட்ல ஏதோ கண்ணுக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும், அதனால வாங்குவோம். காதுக்கு ரொம்ப இனிமையா இருக்கும் கேட்கறதுக்கு, அதனால வாங்குவோம். பகவானை தவிர பாக்கி எனிதிங் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் எல்லாமே நம்ம வந்து மாயையில. மாதாஜி, 2 பேரும் மெட்டீரியலை வாங்கினா கூட கடவுள் பக்தியும் இருக்காங்களே, அது எப்படி? மெட்டீரியலையும் வாங்கிக்கிறாங்க ஒரு பக்கம், கடவுள் பக்தியாவும் இருக்காங்க. அது என்ன பண்ணுவீங்க? இல்ல அது ஓகே, அது அலவுடு தானே. பகவானே பகவான்ல இந்த ஆச்சாரியத்துல சொல்றாளே நல்ல ஏன்னா வந்து நமஸ்காரம் பண்ணும்போது எனக்கு நிறைய பிசினஸ் பண்ணும், நிறைய பணம் உண்டோ, தாராளம் நீங்க பணம் எல்லாம் சம்பாதிங்க, எங்க ஆசிரமத்துக்கு கொடுங்க தான் நீ சொல்றான். பணம் இல்லாம ஒரு ஆசிரமம் நடக்குமா? பணம் வேணுதான் வேணும். ஆனா அது எதுக்கு பயன்படுத்துறான்? ஆன்மீகத்துல அது முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தினா அது இட்ஸ் ஓகே. அப்ப இன்னைக்கு நேத்தி கூட பொண்ணு கட்டுந்தா ஜாப் மாத்தணும் அப்படின்னா ஹெல்பிங் பொண்ணுட்டு எல்லாம் சொல்லி இன்னும் இதெல்லாம் பண்ணணும். அப்போ அவருக்கு கேட்கிறேன், நான் கிருஷ்ணாட்ட கேட்கறதுக்கு எனக்கு இதா இருக்கு. நான் வந்து எனக்கு ஏன்னா இப்ப இருக்கிற பிரசன்ட் ஜாப்ல வந்து அவளுக்கு அவ்வளவு இது இல்லை. எனக்கு அவளுக்கு ஷெல்டர் கூட இன்னும் எடுக்கல. அவ என் கூட படிச்சவதான். நான் ஷெல்டர் எடுத்து நம்ம இனிஷியேஷன் லெவல் போறேன். அப்போ வச்சுனா என்னால் முடியறதுல மாதாஜி, எனக்கு டிராவலிங் நிறைய இருக்கு, அப்ப எனக்கு டெய்லி நிவேதனம்னா பண்ண முடியாது, அந்த இக்கட்ல இருக்கேன் அப்படின்னு. நான் வேண்டிக்கோ அப்ப என்ன சொல்றேன், இப்ப வேண்டிக்கோ பகவான்கிட்ட, வேண்டிக்கோனா மனசார வேண்டிக்கோ, நல்ல ஜாப் உனக்கு எப்படி தகுதா போல வேணுமோ. ரொம்ப டிராவலிங் இருக்குல்ல, இப்ப டிராவல் இல்லாத ஜாப் மாதிரி நீ மனசார வேண்டினா அது கிடைக்கும் அப்படின்னு. சோ அதெல்லாம் மெட்டீரியலிஸ்ட். இப்ப நீங்க சொன்னபோல அதெல்லாம் மெட்டீரியல் திங்ஸ். நான் எப்படி பகவான்கிட்ட வேண்டதுன்னு? நான் என்ன ஆஸ் அ பேரண்ட் என்னது உன்னோட டியூட்டி? டு டேக் கேர் ஆஃப் த கிட். பகவான் என்ன சொல்லிருக்கோம், உன்னோட டியூட்டி ஃபர்ஸ்ட் பண்ண. உங்களோட டியூட்டி என்னது? டு டேக் கேர் ஆஃப் த சைல்ட். அதுக்கு பணம் வேணும், அந்த குழந்தை சின்ன குழந்தை, அதுக்கு பணம் வேணும். அப்போ இந்த ஆஸ் அ பேரண்ட் பணம் சம்பாதிக்கிறதுலாம் தப்பு கிடையாது. யூ கேன் ஆஸ்க் ஃபார் தட். அதுக்கு வாய திறந்து அதனால இது பண்றேன் அது பண்றேன், ஒரு மனசுல ஆசை வச்சுன்னா போதும், உனக்கு தகுந்தா போல ஒரு ஜாப் கிடைக்கும். அந்த மாதிரி ஏதோ இப்ப நீங்க சொல்லும் போது அது நினைவு வரும். சோ இப்ப நீங்க என்ன கொஸ்டின் கேட்டேன்? என்ன கேட்டேன் மாதாஜி? அதாவது மெட்டீரியல், அதாவது பொருள்கள்ல வாங்கினாலும் கடவுள் ஒரு சைடு கடவுளையும் கும்பிட்டு இருக்காங்க. அது நல்லது தானே, அதுவும் நல்லது தானே. அவன் வந்து ஒரு நாங்கெல்லாம் எல்லாமே குவாலிபிகேஷனா இருந்து கூட நம்ம வேலை பார்த்தாலும் கடவுள் தான் எனக்கு எல்லாம் அந்த இதை கொடுக்கறாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஒரு பைசா நம்ம சம்பாதிச்சா கூட கடவுள் தான் அந்த பைசா நம்ம கொடுத்தாரு அப்படின்னு அப்படிதான் சொல்லணும். அதாவது அறிவுனால சம்பாதிச்சோம் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். கடவுள் தான் இந்த அறிவை புலப்படுத்துறதுக்கே கடவுள் தான் எனக்கு எல்லாம் பண்ணிருக்காரு. ஒரு இதோ ஸ்லோகத்துல வந்ததே, அவன் வந்து நல்ல பக்தர்கள் எப்படி இருப்பான் நான் பாக்குறதுக்கு, நல்லா எல்லா வேலையும் பண்ணுவானா. பக்தர்கள் இருக்கிற போலயே அவன் எல்லா வேலையும் பண்ணுவான். ஆனா மனசளவுல அவன் வந்து பகவானை நம்புறான்னு சொல்லிட்டு வெளியில எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்? உண்மையில அவன் சில பேர்ல நல்ல திலக்கம் எல்லாம் இட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பான், ஆனா உள்ளூர பக்தியே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இவன் எப்படி எல்லா வேலையும் பண்ணுவான். ஆனா வந்து இது ஒண்ணு என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தான் பெரிய கிரேட்டு, நான் என்னோட அறிவாலதான் எல்லாம் பண்றேன். அதெல்லாம் அபக்தர்கள். பக்தர்கள் அதை எண்ண மாட்டான், இது என்னுடையது இல்லை, எல்லாம் பகவானுக்கு வேண்டி செய்யறேன், அந்த மாதிரி நிற்பான். அவன் எல்லா வேலையும் பண்ணுவான். அது சொல்லியிருக்கேன், எல்லா வேலையும் வந்து நார்மல் பீப்புள் இருக்கிறப்ப அவன் எல்லா வேலையும் பண்ணுவான். ஆனா அளவுல எப்படி பண்ணாக்க எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணா கூட கடவுள் துணை பண்ணுவார். துணை இருந்துதான் எல்லாமே செய்ய முடியும். கடவுள் துணை இல்லாம எந்த வேலையும் ஒர்க் பண்ண சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது என்னோட. இவ்வுலகில் உள்ள கட்டுண்ட ஆத்மாக்களை மயக்கத்திலிருந்து விடுவிக்கிறதுக்கு தான் இந்த யாரு
மெயினா அந்த குருமார்கள். ஆனா இங்க குரு போடல. சோ எனக்கு கொஞ்சம் இடிக்கிறது. ஏன் அப்ப யார பத்தி சொல்லியிருக்காங்கன்னாக்கா திரும்பி பார்த்தா இது வந்திருக்கு. எனது மாயாவாதிகளை பத்தி கொடுத்திருக்கு. அப்ப என்ன அப்படி கோரிலேட் பண்றாங்க தெரியல. இவ்வுலகில் உள்ள கட்டுண்ட ஆத்மாக்களை மயக்கத்திலிருந்து விடுவிப்பதற்காகவே பகவானின் அனைத்து பக்தர்கள் அப்படின்னா டிவோட்டிஸ், யாரே கிருஷ்ணா டிவோட்டிஸை வச்சுக்கலாம், பூவுலகில் பயணம் செய்கின்றனர். பரமபுருஷருக்கு கீழ்ப்படிந்து செயல்படுவதே தங்களது சொரூப நிலை என்பதை மறந்திருப்பது. நம்ம எல்லாருமே மறந்துதான் இருப்போம். ஏன்னா பௌதிக அட்ராக்ஷன்ல இருப்போம் நம்ம. ஓகே, மறந்திருப்பது கடவுளின் சட்டத்தை கடுமையாக மீறுவதாகும் என்பதை அருவவாதிகள் அறிவதில்லை. அப்படி முடிச்சிருக்காங்க. ஓகே, அருவவாதிகள் அந்த வந்து நினைக்கிறது. சிலப்போ இந்த அருவவாதிகளோட நானே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுவேன். அவங்க என்ன பண்றாங்களோ நமக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம we keep on blaming them. நம்ம என்ன பண்றோம்னு சொல்லிட்டு பார்த்துன்னு போயிட்டே இருக்கலாம். இது அவார்டு போடும்போது கொஞ்சம் அப்படியே நம்ம நின்றுடுறது. ஓகே, எனவே அது அப்படி சைட பண்ணிட்டே போகணும். கடவுளின் சட்டத்தை கடுமையாக மீறுவதாகும் என்பதை அவங்க வந்து அறிவதில்லை. தனது ஸ்வரூப நிலையில் என்பதை மறந்திருப்பது கடவுளின் சட்டத்தை கடுமையாக மீறுவதாகும். கடவுளின் சட்டத்தை கடுமையாக மீறுவதாகும் என்பதை அருவவாதிகள் அறிவதில்லை. தனது ஸ்வரூப நிலையில் மீண்டும் நிலை பெறாதவரை முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்வதோ மன உறுதியுடன் அவரது திவ்யமான அந்த தொன்றில் முழுமையாக ஈடுபடுவதோ சாத்தியமில்லை. ஒரே ஒரு நிமிஷம் இந்த காத்தாலேருந்து அவர் போன் பண்றாங்க. மாதாஜி செகண்ட் சான்ஸ் இருக்குல்ல இன்னைக்கு கிளாஸ். மாதாஜி ரெக்கார்டிங்ல இருக்குங்க மாதாஜி. சரி செகண்ட் சான்ஸ் கிளாஸ் சிங்காரம் பிரபு எடுப்பார்ல 7 o'clock மாதாஜி. ஆமா இருக்குல்ல இன்னைக்கு. இருக்குங்க மாதாஜி. இது நல்லா இருக்கு. அது என்ன கேட்டுங்கள் மாதாஜி? சாரி, ஹரே கிருஷ்ணா. நான் போன் வந்து கொடுத்தேன். எனக்கு காத்தாலேன்னு பண்றேன், மறந்து போயிடுத்து. அவனுக்கு திரும்பி கால் பேக் பண்ணேன். சரி சொல்லுங்க, என்ன கேட்டீங்க? யாரு? நானா? என்ன क्वेश्चन? நானா கேட்டு முடிஞ்சிருச்சு அதெல்லாம். ஆயிட்டா? ஓகே. அப்புறம் அதான் மெயினா இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், அருவவாதிகளை விட்டுடலாம். நம்மளோட ஸ்வரூப நிலை என்னது? நம்ம வந்து we are all supposed to serve the Lord. அது வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது because of our attachment towards the material world. மெட்டீரியல் வேர்ல்ட்ல நிறைய விதத்துல நம்ம வந்து மாட்டிடுவோம். serve the Lordங்கிறது வந்து நம்ம ஜபம் பண்ணாலே போறோம்ல. ஜபம் நிறைய டைம் பண்ணாலே பண்ணதான் அது வந்து தெளிச்சம் வந்து நம்ம முன்னாடி போயிட்டே இருக்கு. டெஃபினட்டா ஜபத்துல ரொம்ப ஒரு இது இருக்கு. அதுல இருந்து நம்ம வந்து மேல போயிட்டு இருக்கோம். கான்சன்ட்ரேஷன் பவர் இன்கிரீஸ் ஆகும். சோ முழுமுதற் கடவுளை புரிந்து கொள்வது மன உறுதியுடன் அவரது திவ்யமான அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபடுவது சாத்தியம் இல்லாததாகும். எஸ், ஓகே. அடுத்தது 29. யாரு மாதாஜி? கீதா மாதாஜி படிச்சா. ஜானி மாதாஜி படி. ஜரா மரண மோக்ஷாய மாம் ஆஸ்ரித்ய யதந்தி யே தே பிரம்ம தத்விது கிருஷ்ணம் அத்யாத்மம் கர்ம சாக்கிலம். ஜரா முதுமை, மரணத்திலிருந்து, மோக்ஷாய மோட்சம் வேண்டி, மாம் என்னிடம், ஆஸ்ரித்த அடைக்கலம் புகுந்து, யதந்தி முயல்கின்றனர், ஏ அவர்கள் எல்லோரும், தே அத்தகையோர், பிரம்மன் தத் உண்மையில், விது அவர்கள் அறிவார்கள், கிருஷ்ணம் அனைத்தையும், அத்தியாத்மன் திவ்யமான, கர்ம செயல்கள், கூட அகிலம் முழுமையாக, முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் போகின்றார்கள். திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. பொருளுரை: பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவை இந்த ஜட உடலை தான் பாதிக்கின்றன, ஆன்மீக உடலை அல்ல. ஆன்மீக உடலுக்கு பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவை கிடையாது. எனவே ஆன்மீக உடலை பெற்று பரமபுருஷ பகவானின் தோழர்களில் ஒருவனாக ஆகி நித்தியமான பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் உண்மையில் முக்தி பெற்றவன் ஆவான். அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மன். தன்னை பிரம்மனாக, ஆன்மீக ஆத்மாவாக ஒருவன் உணர வேண்டும் என்று கூறப்படுகின்றது. வாழ்வில் இந்த பிரம்ம ஞானம் இந்த ஸ்லோகத்தின்படி பக்தி தொண்டிலும் உள்ளது. தூய பக்தர்கள் பிரம்மனின் தளத்தில்
திவ்யமாக நிலை பெற்று உள்ளனர். மேலும் திவ்யமான செயல்கள் அனைத்தையும் அவர்கள் அறிவர். பகவானின் திவ்யமான தொண்டில் தங்களை ஈடுபடுத்தும் 4 வித தூய்மை அற்ற பக்தர்கள் தாங்கள் விரும்பிய குறிக்கோளை அடைகின்றனர். மேலும் முழுமுதற் கடவுளின் கருணையினால் பூரண கிருஷ்ண உணர்வை அடையும் போது அவர்கள் பரமபுருஷரான ஆன்மீக உறவினை உண்மையில் அனுபவிக்கின்றனர். ஆனால் தேவர்களை வழிபடுவோர் முழுமுதற் கடவுளின் உன்னத லோகத்தை ஒருபோதும் அடைவதில்லை. பிரம்மனை உணர்ந்த சிற்றறிவு படைத்தோரும் லோக விருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ணரது உன்னதமான லோகத்தை அடைய முடியாது. செயல்களை கிருஷ்ண உணர்வுடன் செயலாற்றுவோர் மட்டுமே மாம் ஆசிரித்ய பிரம்மன் என்று அழைக்கப்பட தகுதி உடையவர்கள். ஏனெனில் அவர்கள் கிருஷ்ணலோகத்தை அடைவதற்கான உண்மையான முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். அத்தகையோருக்கு கிருஷ்ணரை பற்றிய சந்தேகம் ஏதும் கிடையாது என்பதால் அவர்களே உண்மையான பிரம்மன். பகவானின் விக்கிரகத்தை வழிபடுவதில் ஈடுபட்டுள்ளோரும் பௌதீக பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கு பகவானின் மீது தியானம் செய்பவர்களும் கூட பகவானின் கருணையினால் பிரம்மன், அதிபூத முதலியவற்றின் பொருளை அறிய முடியும். பகவான் இதனை அடுத்த அத்தியாயத்தில் விளக்குகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் சிம்பிளா தான் இருந்தது. ஓகே. இப்போ முதுமையிலிருந்து மரணத்திலிருந்து விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகிறேன். இப்போ முதுமையும் மரணத்திலிருந்து விடுபடணும்னா என்ன அர்த்தம்? பிறவி இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லையா? இன்டைரக்டா என்ன சொல்லியிருக்கா? பிறப்பு இறப்பு இல்லாதவர்களுக்கு தான் முதுமையும் மரணம் வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன அந்த மாதிரி அறிவுடையோர் என்ன பண்ணுவாங்க? பக்தி தொண்டுல வழிபட்டு பகவான் இடத்தில் போய்விடுவார்கள். எங்க அந்த உலகத்துலதான் அழிவு கிடையாது, அங்கே இருப்பாங்க. அப்புறம் திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையிலே அவாதான் பிரம்மன். ஓகே, பிரம்மனுக்கு இங்க வந்து இன்னும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்கா, பார்க்கலாம். பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவை இந்த ஜட உடலை தான் பாதிக்கின்றன. கரெக்ட். ஆன்மீக உடலை அல்ல. ஆன்மீக உடலுக்கு பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவை கிடையாது. எனவே ஆன்மீக உடலை பெற்று பரமபுருஷ பகவானின் தோழர்களில் ஒருவனாக ஆகி நித்தியமான பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் எங்க அங்க போயிட்டு கோலோக விருந்தாவன் போயிட்டு நேச்சுரலி இந்த ஸ்தூல சரீரோடத்தோடு போக மாட்டோம், சூக்ஷ்ம சரீரத்துல தான் இருப்போம். அப்புறம் எங்க இருப்பாங்க? அவர் பகவானின் தோழர்களில் ஒருவனாக அங்க நித்தியமாக பக்தி தொண்டில் அங்கேயும் போயிட்டு பக்தி தொண்டு தான் ஈடுபட்டு இருப்போம். உண்மையில் முக்தி அவாதான் வந்து உண்மையில் முக்தி பெற்றவன் ஆவான். அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மன். தன்னை பிரம்மனாக ஆன்மீக ஆத்மாவாக ஒருவன் உணர வேண்டும் என்று கூறப்படுகிறது. அதை யாருக்கு அந்த மாதிரி உணர்வு வரும்? இந்த மாதிரி எல்லாம் களங்கம் இல்லாம இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட ஒரு களங்கம் இல்லாம இருக்கிறவனுக்கு தான் அந்த மாதிரி அகம் பிரம்மாஸ்மி இவான்னு சொல்லுவான். யாரு? அத்வைதிக் பிரின்சிபலையும் அகம் பிரம்மாஸ்மி சொல்லுவான். அவ அகம் பிரம்மாஸ்மியோட டிஃப்ரெண்டா இருக்கும். நான் வந்து நானும் அந்த பகவானும் ஒன்றுதான் சொல்லிட்டா நானே அந்த கடவுள். இந்த வார்த்தை இதே அகம் பிரம்மாஸ்மி they will say நான் தான் அந்த கடவுள். நீங்க பிரம்மா சொல்றீங்க இல்லையா, பிரம்மன் ஒரு ஒன் ஆஃப் த ஃபார்ம் ஆஃப் பகவான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த கடவுளே நான் தான் அப்படி சொல்றது இவா வந்து ஏத்துக்க மாட்டான். யாரு? துவைதா பிலாசபி. நம்ம இஸ்கான்ல இஸ்கான் மாத்திரம் இல்ல, துவைதா பிலாசபி எல்லாருமே, ராமானுஜாச்சாரியார், மாதவாச்சாரியார், இவ எல்லாருமே இதே தான் கடைபிடிக்கிறார். இவா வந்து அதை ஏத்துக்கிறது இல்லை. ஏன்னா இதெல்லாம் முதல்ல சங்கராச்சாரியர் வந்தார். அவர் எதுனால அந்த மாதிரி எல்லாம் சொன்னார் அகம் பிரம்மாஸ்மி அந்த மாதிரி ஐக்கியமா இருந்தலாம்? பிகாஸ் அதுக்கு முன்னாடி அந்த இது புத்திஸ்ட் அவர் வந்து வேதமே இல்லை சொல்லிட்டாரு. அப்ப அது இல்ல வேதம் இருக்கு, கடவுள் இருக்கார், ஆனா நீங்களும் பார்ட் ஆஃப் த கடவுள் தான், நீங்களும் வந்து கடவுள், அந்த கடவுள்கிட்ட ஐக்கியமாகலாம், நல்ல பக்தி தொண்டு பண்ண ஐக்கியமாகலாம் சொல்லிட்டு அவர் அகம் பிரம்மாஸ்மியில ஆரம்பிச்சார். அப்புறம் சரி, அவர் புத்தரை ஏன் அந்த மாதிரி சொன்னார்? அதுக்கு முன்னாடிதான் இருக்கு வேதங்கள் எல்லாம் என்ன போட்டிருக்கு, பலி கொடுக்கலாம், இந்த மாதிரி பலி கொடுத்தா இது கிடைக்கும், இந்த பலி கொடுத்தா இது கிடைக்கும். சோ இந்த பல நோக்கு செயல்கள் அதை படிக்கிறாங்க எல்லாரும். ஓஹோ, எனக்கு என்ன கிடைக்கும்? நிறைய வெல்த் கிடைக்கும், அப்ப யாரு நெருப்புல போடணும், நிறைய அஸ்வமேத யாகம் பண்ணுமா, போடு எல்லா குதிரைகளையும் அதுல அப்படின்லாம். சோ பல நோக்கு செயல்கள் வேண்டி பண்ணினாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஸ்கிரிப்சர்ல இருக்கும், எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா நம்ம டியூட்டி பண்றது பண்ணணும். பல நோக்கு வந்து எது வேணா வரட்டும், ஆனா என்னோட டியூட்டி இந்த ஒரு ஹோமம் பண்றது, என்னோட டியூட்டி அது பண்றது, இது பண்றது, அந்த மாதிரிதான் இருக்கணுமே தவிர பல நோக்கு வேண்டி பண்ணக்கூடாது. இப்ப அந்த ஒரு இதை நிறுத்தறதுக்கு வேண்டிதான் வந்து புத்த அவதாரம் எடுத்து அவர் சொன்ன வேதம் எல்லாம் ட்ரூ இல்ல, வேதம் வந்து சரியானது இல்லை, அதெல்லாம் வந்து இது கரெக்ட் இல்லைன்னு. இப்போ மக்கள் நம்ம எல்லாம் என்ன சொன்னாலும் ஆமா ஆமான்னு மட்டும்தானே ஆட்டுவோம். அப்ப ஓஹோ அப்படியா, அப்ப வேதம் எல்லாம் போய் ஆமா ஆமா வேதம். இன்னைக்கு வந்து புத்திஸ்ட் செலவான வந்து வேதத்தை ஒண்ணும் நம்ப மாட்டான்.
பட் வேதத்தை நம்பாம இருக்க முடியாது. வேதம் எல்லாம் பகவான் சொன்ன இது ஸ்ருதி. அவங்க வந்து என்னது வாயால சொல்லி முனிவர்கள் எழுதினது தானே. அப்போ வந்து சங்கராச்சாரியர் அந்த டைம்ல தோன்றி அவர் சொன்னார், இல்ல வேதம் எல்லாம் இருக்கு, பகவான் இருக்காரு எல்லாம் இந்த மாதிரி சொல்லி, ஆனா நீங்களே தான் அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. ஆனா அவர் என்னைக்குமே கடவுள் இல்லை சொன்னதில்லை. அவரே தானே கோவிந்தா பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் தான் சொல்லிக்கணும். கோவிந்த் அவருக்கு உருவம் இல்லைன்னா அந்த கோவிந்தான்னு அவர் ஏன் சொல்ல போறார் அப்படின்னு இதுல போட்டிருக்கு. சோ பஜ கோவிந்தா அவர் சொல்றேன். ஆனாலும் ஃபாலோவர்ஸ் வந்து தே ஆர் மிஸ்டேக்கிங். அவன் வந்து அருவவாதிகளா இருக்காங்க. அவங்க வந்து சரியா வந்து சங்கராச்சாரிய ஃபாலோ பண்றது இல்ல. அப்புறம் தான் இவாள மாதவாச்சாரியர் நம்ம இவா எல்லாரும் வந்து இல்ல, கடவுள் ஒரு டிஃப்ரெண்ட் ஐடென்டிட்டி. அகம் பூர்ணம் இது என்னது ஈஷோபனிஷத்துல வருது, ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் பூர்ணம் பூர்ணம் உதட்சத்தை. ஒரு பூர்ணம் இருக்கு, பகவான் ஃபுல். அவர்கிட்ட நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். அப்ப நம்மளும் பூர்ணம். அதனால பகவான் வந்து ஒரு கம்மி ஆனது இல்லை. பகவான் பூர்ணமா தான் இருக்கார். நம்ம எல்லாரும் பகவான்கிட்ட வந்திருக்கோம். அப்பவும் அவர் பூர்ணமா தான் இருக்கார். சோ அந்த பூர்ணத்துல ஒரு கம்மியும் வராது. அது எக்ஸாம்பிள் ஒரு அம்மா ஒரு தாய் செய் என்னது செய் குழந்தை என்ன சொல்லுவா, தாய் ஒரு அம்மா குழந்தையோட இது சொல்லுவா. ஒரு அம்மாவோட பூர்ணம் இருக்கு, அந்த பூர்ணத்துல இருந்து ஒரு குழந்தை தோன்றி வெளியில வருது. அப்ப அம்மாக்கு ஏதாவது லாஸ் ஆயிடுதா? இல்ல, அம்மா ஸ்டில் இஸ் பூர்ணம். அது போல எத்தனை குழந்தைகள் பெற்றாலும் அம்மா வந்து ஒரு பூர்ணமா தான் இருப்பா. சோ இந்த ஒரு கால்குலேஷன் இப்படி இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவா. சோ இதுல என்ன கொடுத்திருக்கு, ஆக்சுவலி அகம் பிரம்மாஸ்மி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்ற அகம் பிரம்மாஸ்மி இஸ் டிஃபரெண்ட், மர்ஜிங் வித் த லார்ட். அது கிடையாது. நான் பிரம்மன், தன்னை பிரம்மனாக ஆன்மீக ஆத்மாவாக ஒருவன் உணர வேண்டும் என்று கூறப்படுகிறது. அப்படின்னு அந்த தரத்துல we are not getting merged with God. அந்த பகவானோட அந்த குணம் அந்த நமக்கு தான் இருக்கே, எல்லாம் பகவான் அதே இதுல போட்டிருக்கேன். அவருக்கு வந்து அவ்வளவு அவர் பெரிய தீப்பழம்பு மாதிரி இருக்கணும். அதுல ஒரு சின்ன பொறி நம்ம தான். இப்ப அவருக்கு இருக்கிற அழகு நம்ம கிட்ட இருக்கும், அவருக்கு உள்ள பலம் நம்ம கிட்ட இருக்கும், அவருக்கு இருக்கிற வெல்த் நம்ம கிட்ட எல்லாம் இருக்கான். ஆனா குவான்டிட்டி வைஸ் கம்மியா இருக்கும், குவாலிட்டி சேம். அந்த மாதிரி கொடுத்துருக்கு. சோ இருக்கும். அப்போ வாழ்வின் இந்த பிரம்ம ஜானம் இப்பதத்தின்படி பக்தி தொண்டிலும் உள்ளது. தூய பக்தர்கள் பிரம்மனின் தளத்தில் திவ்யமாக நிலை பெற்றுள்ளனர். தூய பக்தர்கள்னா இதான் டிவோட்டிஸ். தூய பக்தர்கள் பிரம்மனின் தளத்தில் திவ்யமாக நிலை பெற்றுள்ளனர். மேலும் திவ்யமான செயல்கள் அனைத்தையும் அவர்கள் அறிவர். பகவானின் திவ்யமான தொண்டில் தங்களை ஈடுபடுத்தும் 4 வித தூய்மையற்ற பக்தர்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னு நினைக்கிறேன், மூடர்கள் அதெல்லாம் படிச்சோமே, ரொம்ப லாங்கா இருந்தது அது ஒரு பர்பட். பகவானின் திவ்யமான தொண்டில் தங்களை ஈடுபடுத்தும் 4 வித தூய்மையற்ற பக்தர்கள் தாங்கள் விரும்பிய குறிக்கோளை அடைகின்றனர். மேலும் முழுமுதற் கடவுளின் கருணையினால் பூர்ண கிருஷ்ண உணர்வை அடையும் போது அவர்கள் பரமபுருஷனுடனான ஆன்மீக உறவினை உண்மையில் அனுபவிக்கின்றனர். ஆனால் தேவர்களை வழிபடுபவோர் முழுமுதற் கடவுளின் உன்னத லோகத்தை ஒருபோதும் அடைவதில்லை. அது வந்து கோலோக சாட்லாம் பார்த்தோமே, பரமபுருஷ பகவான் எந்த இடத்துல இருக்க, தேவர்கள்லாம் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தோம். முழுமுதற் கடவுளின் உன்னத லோகத்தை ஒருபோதும் அடைவதில்லை. யாரு தேவர்களை வழிபடுவோர் அங்க வந்து முழுமுதற் கடவுளின் உலகத்தை அடைய மாட்டார்கள். பிரம்மனை உணர்ந்து சிற்றறிவு படைத்தோரும் கோலோக பிருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ணரது உன்னதமான லோகத்தை அடைய முடியாது. ஏன்னா பிரம்ம இது இந்த ஒரு அண்டத்துல மேலுலகம் தான் பிரம்மலோகம். அது மேலுலகம் தான், அதை தாண்டி அவங்க போக மாட்டாங்க. அதுதான் பிரம்மலோகம். ஆனா கிருஷ்ணர் உலகம் எங்க இருக்கு? இந்த அண்டத்தையும் தாண்டி இது இருக்கு. அந்த மாதிரி. சோ பிரம்மனை உணர்ந்த சிற்றறிவு படைத்தோரும் கோலோக பிருந்தாவனம் எனப்படும் கிருஷ்ணரது உன்னதமான லோகத்தை அடைய முடியாது. செயல்களை கிருஷ்ண உணர்வுடன் செயலாற்றுவோர் மட்டுமே நாம் ஆசிரித்த என்ன வந்து ஃபுல் அனன்ய பக்தியோட எனக்கு வந்து தொண்டு புரியறவங்க தான் பிரம்மன் என்று அழைக்கப்பட தகுதியுடையவர்கள். ஏனெனில் அவர்கள் கிருஷ்ண லோகத்தை அடைவதற்கான உண்மையான முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். அத்தகையோருக்கு கிருஷ்ணரை பற்றிய சந்தேகங்கள் எதுவும் கிடையாது என்பதால் அவர்களை உண்மையான இது பிரம்மன். அப்ப யாரு பிரம்மன்? தூய பக்தர்கள், பகவானுடைய பக்தர்கள், கிருஷ்ணா கான்சியஸ்ல கிருஷ்ணனுடைய பக்தர்கள் தான் வந்து தூய்மையான, அவதான் பிரம்மன், உண்மையான பிரம்மன். பகவானின் விக்கிரகத்தை வழிபடுவதில் ஈடுபட்டுள்ளோரும் பௌதிக பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்காக பகவானின் மீது தியானம் செய்பவர்களும் கூட பகவானின் கருணையால் பிரம்மன் அதிபூதா போன்றவற்றின் பொருளை அறிய முடியும். பகவான் இதனை அடுத்த அத்தியாயத்தில் விளக்குகிறார். சோ இந்த இது என்னது விக்கிரகம் வச்சு அர்ச்சனை எல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்றோம், அவங்களும் அந்த பிரம்மன் ஸ்டேஜுக்கு போய் விடுவாங்க. எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மன்னிக்கல மாதாஜி, கொஞ்சம் வெளியாகிற மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப யார் படிக்கணும்? ஜானி மாதாஜி படிச்சாங்க. ஜெயந்தி மாதாஜி படிக்கும்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி உமா மாதாஜி இருக்கிறாங்க, படிக்கிறாங்களா? நான் படிக்கட்டுங்களா மாதாஜி? யார் படிக்கிறேங்கிறேன்? உமா மாதாஜி வந்துருக்காங்க, ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இல்ல உமா மாதாஜி சும்மா கேட்கதான் வந்திருப்பாங்க. ஹரே ராமா. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கல, நான் ஆசிரி போதனால படிக்கல, கேட்டுட்டுதான் இருக்கேன். அதான் அவங்க கேட்க வந்துட்டேன். ஓகே மாதாஜி. படிக்கலாமா? உண்டு, நேரம் இல்ல. ஜெயந்தி மாதாஜி படிக்கட்டும் மாதாஜி. உங்களோட 6 தானே, அல்பபெட்டிக்கலா தானே போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாதி பூதாதி தைவம் மாம் சாதி யஜ்ஞம் விதுகு பிரயாண காலே பீதமாம் தேவிதுர்யுக்த சேதசகா. சாதி பூத மேலும் பௌதிக தோற்றத்தினை ஆள்பவனாக, ஆதி தெய்வம் எல்லா தேவர்களையும் ஆள்பவனாக, மாம் என்னை, ச ஆதி யஜ்ஞம் மற்றும் எல்லா யாகங்களையும் ஆள்பவனாக, ச மேலும் ஏ எவர்கள், விது அறிகின்றனர், பிரயாண மரண காலே காலத்தில், அபி கூட, ச மேலும், மாம் என்னை, தே அவர்கள், விது அறிகின்றனர், யுக்த சேதசக அவர்களது மனம் எண்ணில் ஈடுபட்டு. மொழிபெயர்ப்பு. பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். பொருளுரை. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவோர் பரமபுருஷ பகவானை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் என்னும் பாதையிலிருந்து ஒருபோதும் விலகுவதில்லை. கிருஷ்ண உணர்வின் திவ்யமான தொடர்பில் பரமபுருஷர் எவ்வாறு பிரபஞ்ச தோற்றத்தையும் தேவர்களையும் ஆட்சி செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். படிப்படியாக இத்தகைய திவ்யமான உறவின் விளைவாக ஒருவன் பரமபுருஷ பகவானின் மீது பூர்ண நம்பிக்கையை பெறுகிறான். அத்தகு கிருஷ்ண பக்தனால் இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை மறக்க முடியாது. இவ்வாறாக அவன் இயல்பாகவே பரமபுருஷரின் வாசஸ்தலமான கோலோக விருந்தாவனத்திற்கு உயர்வு பெறுகின்றான். இந்த 7ஆம் அத்தியாயம் எவ்வாறு பூரண கிருஷ்ண உணர்வினை அடைய முடியும் என்பதை முக்கியமாக விளக்குகின்றது. கிருஷ்ண உணர்வின் ஆரம்பம் கிருஷ்ணர் பக்தருடன் தொடர்பு கொள்வதாகும். அத்தகு உறவு ஆன்மீகமானது என்பதால் உடனே அது ஒருவனை பரமபுருஷனான நேரடி தொடர்பில் இணைத்து விடுகின்றது. பின்னர் கிருஷ்ணரின் கருணையால் அவரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதே சமயத்தில் உயிர்வாளியின் ஸ்வரூப நிலையையும் எவ்வாறு அவன் கிருஷ்ணரை மறந்து ஜட செயல்களில் பந்தப்பட்டுள்ளான் என்பதையும் முறையாக புரிந்து கொள்ள முடியும். நல்லுறவின் மூலம் கிருஷ்ண உணர்வினை படிப்படியாக வளர்த்து கிருஷ்ணரை மறந்தாலேயே ஜட இயற்கையின் நியதிகளில் தான் சிறைப்பட வேண்டியதாயிற்று என்பதை ஜீவாத்மா அறிய முடியும். மேலும் கிருஷ்ண உணர்வினை மீண்டும் பெறுவதற்கான ஓர் அரிய வாய்ப்பே இந்த மனித பிறவி என்பதையும் இதனை பரமபுருஷரின் காரணமற்ற கருணையை பெறுவதற்கு உபயோகிக்க வேண்டும் என்பதையும் அவன் புரிந்து கொள்ள முடியும். துயரத்தில் உள்ள மனிதன், கேள்வியுடைய மனிதன், பௌதிக பொருட்களுக்கான தேவையுடைய மனிதன், பிரம்ம ஞானம், பரமாத்ம ஞானம், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோயிலிருந்து விடுதலை மற்றும் முழுமுதற் கடவுளை வழிபடுதல் முதலிய பல்வேறு விஷயங்கள் இந்த அத்தியாயத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் எவனோ ஒருவன் கிருஷ்ண உணர்வில் உண்மையான ஏற்றம் பெற்றுள்ளானோ அவன் பல்வேறு வழிமுறைகளை கண்டுகொள்வது இல்லை. அவன் கிருஷ்ண உணர்வின் செயல்களில் தன்னை நேரடியாக எளிமையாக ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் பகவான் கிருஷ்ணருடைய நித்திய தொண்டன் என்னும் தனது ஸ்வரூப நிலையை அடைகிறான். அத்தகு நிலையை தூய பக்தி தொண்டில் முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதிலும் அவரை புகழ்வதிலும் அவன் ஆனந்தம் அடைகின்றான். இவ்வாறு செய்வதன் மூலம் தனது நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும் என்பதில் அவன் திடமான நம்பிக்கை கொண்டுள்ளான். இந்த உறுதியான நம்பிக்கை திருடபிரத எனப்படுகிறது. பக்தி யோகம் அல்லது திவ்யமான அன்பு தொண்டின் தொடக்கம் இதுவே எல்லா சாஸ்திரங்களின் தீர்ப்பாகும். அந்த உறுதியான முடிவின் சாரமே இந்த 7ஆம் அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா. படிச்சுடுங்க. ஸ்ரீமத் பகவத்கீதையின் பூரணத்தின் ஞானம், பாகவத்தின் பூரணத்தின் ஞானம் என்னும் 7ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஓம் சத் சத். இது 7th சாப்டர் இப்படி முடிஞ்சு கொடுத்துருங்க. ஓகே, இதுல என்ன கொடுத்துரு பார்க்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் ஒரு இதுதான், டெக்னிக்கல் தான். ஓகே, பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னெல்லாம் போட்டிருக்காங்க. பௌதிக தோற்றம் என்ன பாக்குறது எப்படி இருக்காரு? ஒரு மனுஷ ரூபத்துல தானே இருக்காரு. தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகும். இப்ப யஜ்யம்ல பண்றாங்க,
தேவர்கள் இது நம்ம எல்லாம் என்னெல்லாம் பண்றோம், யாகம் யஜ்யம், தேவர்கள் உட்பட எல்லாமே யாரு ஆள்பவன்? இவர் தான் கண்ட்ரோலர், பகவான் தான். பரமபுருஷனாகவும் இருக்கார். என்னை அறிந்து, அந்த மாதிரி என்னை அறிந்து என்னை பற்றி உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். ஸோ இன்டர்னலி நமக்கு வந்து இன் டோட்டல் நம்ம வந்து பகவானை வந்து நல்லா புரிஞ்சு வச்சிருந்தோம்னாக்கா நம்ம மனசுல இருந்து இறங்க மாட்டோம். அப்படி நமக்கு வந்து மனசுலயும் அது வந்து வாயிலன்னு வரதோ இல்லையோ மனசுல அது இருந்துட்டே இருக்கும். ஸோ மரண நேரத்தையும் வந்து அறிய முடியும். கிருஷ்ண உணர்வில் செயல்படுவோர் பரமபுருஷ பகவானை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் எனும் பாதையிலிருந்து ஒருபோதும் விலகுவதில்லை. ஏன்னா கிருஷ்ண உணர்வுல உள்ளவர்கள் ஸ்டார்டிங் என்ன சொல்றாங்க? ஜப்பா பண்ண ஆரம்பி. அது இப்ப குழந்தைகளோட டீச்சரா இருக்கும்போது நான் பாக்குறேன், 11 டைம் பண்ணு, 20 டைம் பண்ணுன்னா அழகா உட்காந்து பண்றது. சோ முதல் ஸ்டார்டிங்கே ஜப்பா. அவங்களுக்கு எல்லாம் கான்சென்ட்ரேஷன் வராது, ஆனா சொல்லுவாங்க. இப்போ வாய் என்ன பழகிடும், ஹரே கிருஷ்ணா சொல்ல பழகிடும். அப்புறம் வளரதான் அது சொல்லதான் குழந்தை, சின்ன குழந்தை கான்சென்ட்ரேஷன் வராது. அப்புறம் ஒரு மாதிரி கான்சென்ட்ரேஷன் வந்து பகவானோட இதெல்லாம் அதான் அந்த 3வது ஸ்டேஜ். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். இந்த ஸ்மரணம் வரதுக்கு அந்த குழந்தைகள் கொஞ்சம் டைம் இருக்கும். அப்போ ஃபர்ஸ்டே நம்ம என்ன பண்றோம்? பக்தி தோண்டல இதுதான் வந்து சொல்லி கொடுக்குறோம். முழுமையாக பகவானை புரிந்து கொண்டு அந்த பாதையில போறதுக்குன்னா நம்ம வந்து அப்போ அவ வந்து அதுல விலகவே மாட்டான். வேற அதர் இப்போ பிலாசபி எல்லாம் படிக்கிறவங்க எப்படி, ஏன், எப்படி, என்ன, இது அது ஆய்வு செஞ்சு அவங்க மூளையால யூஸ் பண்ணி அது வந்து இது ஞானத்தை யூஸ் பண்ணி அவங்க வந்து பாகுபாடு. ஓ அப்படி அந்த மாதிரி லாஜிக்கலா நீ அப்படி பேசுறியா, ஓ அப்படி பார்த்தா இது சரியா இருக்குமே, இதெல்லாம் ஞானத்தை வச்சு அவங்க எல்லாம் மென்டல் ஸ்பெகுலேஷன் சொல்லுவாங்க. சோ அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. நமக்கு அப்படி இல்லை, சீதா ஒரு பக்தி தான். பக்தியோட ஹரே கிருஷ்ண நாம சொல்லு, சிம்பிள். அப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங்லயே வந்து பகவானை புரிந்துக்க ஆரம்பிச்சோம். கிருஷ்ண உணர்வில் திவ்யமான தொடர்பில் பரமபுருஷர் எவ்வாறு பிரபஞ்ச தோற்றத்தையும் தேவர்களையும் ஆட்சி செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். படிப்படியாக இத்தகைய திவ்யமான உறவின் விளைவாக ஒருவன் பரமபுருஷ பகவானின் மீது பூர்ண நம்பிக்கை பெறுகிறார். மெதுவாதான் நம்பிக்கையே வரும் அவனுக்கு. அப்புறம் என்னது பெறுகிறான். அத்தகைய கிருஷ்ண பக்தனால் இரக்கம் தருவாயில் கிருஷ்ணரை மறக்க முடியாது. இவ்வாறாக அவன் இயல்பாகவே பரமபுருஷன் வாசஸ்தலமான கோலோக விருந்தாவனத்திற்கு உயர்வு பெறுகிறான். சோ வந்து he will always be கிருஷ்ணா கான்சியஸ் இதுலயே இருக்கும், மைண்ட்ல இருக்கும். இந்த 7ஆம் அத்தியாயம் எவ்வாறு பூர்ண கிருஷ்ண உணர்வினை அடைய முடியும் என்பதை முக்கியமாக விளக்குகின்றது. கிருஷ்ண உணர்வின் ஆரம்பம் கிருஷ்ண பக்தர்களுடன் தொடர்பு கொள்வதாகும். அப்ப என்னது அது ஸ்டார்டிங் என்னது? கிருஷ்ண உணர்வின் ஆரம்பம் எப்படி? நம்மள மாதிரி இப்ப இஸ்கான்ல ஜாயின் பண்ணிட்டோம், கிருஷ்ண உணர்வு ஆரம்பம் மாறிடுது. இல்லாட்டி இவ்வளவு எல்லாம் நம்ம வந்து பக்தி எல்லாம் பண்ணிட்டு இருக்கல, கிருஷ்ண உணர்வுல இருக்குல்ல. அட்லீஸ்ட் பக்தி பண்ணி வேற விதமா பண்ணிட்டு இருக்கோம், ஆனா கிருஷ்ணா உணர்வு அப்படிங்கிறது இந்த இஸ்கான்ல வந்துட்டு தான் படிச்சோம் எல்லாருமே. அப்ப அந்த அதாவது level 2ல வந்துட்டு இல்லையா மாதாஜி? எல்லாரும் அக்செப்ட் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் அத்தகு என்னோட பாத்தீங்கன்னா நான் level 2 படிக்கும் போது இவ்வளவு எல்லாம் டீட்டெயில் படிக்கல மாதாஜி. உங்களுக்கு சொல்லி கொடுக்கும் போது ஓஹோ இவ்வளவு எல்லாம் கொடுத்துருக்கான்னு திரும்பி படிக்கும் போது புரிய வருது. இல்ல அப்பெல்லாம் தமிழும் படிச்சுருக்கல, ஏதோ இங்கிலீஷ்ல படிச்சோம், அதுக்கு எக்ஸாம் எழுதணும், இதுதான் நடந்துன்றதே தவிர இவ்வளவு எல்லாம் டீப்பா எல்லாம் படிக்கலப்போ. அப்புறம் பகவான் அப்படி எல்லாம் ஸ்கிப் பண்ணி நீ 5 போயிட்டியா, உட்காந்து படி, இப்ப உட்காந்து டீச்சரை போட்டிருக்கேன் உட்காந்து படி அப்படின்னு சொல்லிட்டு அங்க அனுப்பியிருக்காரு. ஓகே. அத்தகு உறவு ஆன்மீகமானது என்பதால் உடனே அது ஒருவனை பரமபுருஷனுடனான நேரடி தொடர்பில் இணைத்து விடுகிறது. ஸ்டார்டிங்லயே அந்த மாதிரி நம்ம வந்து பக்தியோட பண்றதுனால அது இணையறதுன்னா அகைன் என்னது? நாட் மர்ஜிங். நம்மளோட இங்க இணைப்பு இஸ் டிஃப்ரெண்ட். அவங்க அருபவாதிகள், தட் இஸ் மாயாவாதிகள் சொல்றது, அத்வைத்தி சொல்ற இணைப்பு வேற. ஓகே. அப்ப இங்க வந்து நம்ம வந்து மைண்டு தான் அது இணையறது. ஒருவனை பரமபுருஷனுடனான நேரடி தொடர்பில் இணைத்து விடுகின்றன. பின்னர் கிருஷ்ணரின் கருணையால் அவரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்பதையும் புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருவான். அதே சமயத்தில் உயிர் வாழ்வின் ஸ்வரூப நிலை என்னது? நம்மளோட ஸ்வரூப நிலை டு சர்வ் த லார்ட். அதுதான் நம்மளோட ஸ்வரூப நிலை. அதையும் வந்து என்னது டார்ச் போட்டு காட்டுற போல நமக்கு வந்து அதையும் காட்டி கொடுத்துருவான். சோ ஸ்வரூப நிலையையும் எவ்வாறு அவன் கிருஷ்ணரை மறந்து ஜட செயல்களில் பந்தப்பட்டுள்ளான் என்பதையும் முறையாக புரிந்து கொள்ள முடியும். நல்லுறவின் மூலம் அப்ப நல்லுறவுன்னு என்னது? சத் சங்கம். தான் சொன்னேன், நிறைய கிளாஸஸ் இருக்கு. இன்னைக்கு இந்த ஏகாதசி இருக்கு, நிறைய போயிட்டு இருக்கு. நான் இது வந்து நார்மல் டேயா இருந்ததுனாக்கா ஃபுல்லா அட்டென்ட் பண்ணுவேன், காத்தாலையும் அட்டென்ட் பண்ணிருப்பேன், மத்தியானம் இப்ப இந்த குழந்தைகளோட நடந்துட்டு இருக்கு, திரும்பி ராத்திரி மீன் 7 o'clock யூத்தோட இருக்கும், அதெல்லாம் நான் ஃபுல்லா அட்டென்ட் பண்ணுவேன். என்னோட ஜப்பான் போயிட்டு இருக்கோம் வச்சுக்கோங்க, எனக்கு ஜப்பான் போயிட்டு இருக்கும், அதை கேட்கதான் வேண்டாது, மாட்டு காதால் போட்டு பண்ணிடுவேன். சோ இது வந்து நம்ம எந்த நேரமும் இதுலயே சத் சங்கத்து இருக்கும். இந்த சத் சங்கத்து இருக்கும்போது எல்லாருக்கும் எல்லாம் நமக்கு புரிஞ்சு வரும். அதே சமயம் உயிர் வாழின் ஸ்வரூப நிலை ஓகே இதை படிச்சோம் என்பதை முறையாக புரிந்து கொள்ள முடியும். நல்லுறவின் மூலம் கிருஷ்ண உணர்வினை படிப்படியாக வளர்த்து கிருஷ்ணரை மறந்தாலேயே
மறந்ததாலேயே ஜட இயற்கை நியதிகளில் நாம் சிறைப்பட வேண்டியதாயிற்று என்பதை ஜீவாத்மா அறிய முடியும். அதுவும் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம தான் மறந்ததுனாலதான் திரும்பி இந்த சிறைவாசம் மாதிரி நம்ம இந்த உலகத்துல திரும்பி திரும்பி ஒரு உருவம் எடுத்துன்னு இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஏன் நமக்கு போக முடியல? பிகாஸ் நம்ம மறந்துருக்கோம், பகவான சேவை பண்றது மறந்துருக்கோம். ஓகே, ஜீவாத்மா அறிய முடியும், அதுவும் புரிஞ்சு வரும். மேலும் கிருஷ்ண உணர்வினை மீண்டும் பெறுவதற்கான ஒரு அரிய வாய்ப்பே இந்த மனித பிறவி. அது மாத்திரம் மறக்கவே கூடாது. எப்பவுமே இந்த மனித பிறவி இஸ் given only to realize the God. இல்லைன்னா நம்ம ஈனப்பிறவே வேற ஏதாவது பிறந்திருக்கலாமே. எத்தனையோ இருக்கு. 84 lakh ஸ்பீஷீஸ்ல ஒன் இஸ் ஹியூமன் பாடி. வேற எல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் கடந்துதான் வந்திருக்கோம். இருக்கிற இப்ப இந்த ஹியூமன் பாடி, ஹியூமன் ஃபார்மே நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம்னா திரும்பி வேற ஸ்டார்ஃபிஷ், கழுதை, குதிரை என்ன வேணா ஆயிடலாம். மனித பிறவை என்பதை இதனை பரமபுருஷனின் காரணமற்ற கருணையே, நமக்கு ஒரு ஹியூமன் பாடி கொடுத்ததே அவருடைய காரணமற்ற கருணை அப்படின்னு நினைச்சுட்டு பெறுவதற்கு உபயோகிக்க வேண்டும் என்பதையும் அவன் புரிந்து கொள்ள முடியும். அப்ப இதெல்லாம் 7th சாப்டர் படிக்க படிக்க நமக்கு இதெல்லாம் புரிஞ்சு வருதுன்னு அர்த்தம். துயரத்தில் உள்ள மனிதன் கேள்வி தான். இந்த 4 பேர் இருக்காங்களே, ஆர்த்தோ, ஜிக்ஞாசு, அர்த்தார்த்தி, ஞானீச்ச பரதர்ஷவ, அந்த ஸ்லோகம். துயரத்தில் உள்ள மனிதன், கேள்வியுடைய மனிதன், பௌதிக பொருள்களுக்கான தேவையுடைய மனிதன், பிரம்ம ஞானம், பரமாத்மா ஞானம், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோயிலிருந்து விடுதலை மற்றும் முழுமுதற் கடவுளை வழிபடுதல் போன்ற பல்வேறு விஷயங்கள் இந்த அத்தியாயத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் எவனொருவன் கிருஷ்ண உணர்வில் உண்மையான ஏற்றம் பெற்றுள்ளானோ அவன் பல்வேறு வழிமுறைகளை கண்டு கொள்வதில்லை. ஒரு நிமிஷம், இதுல கொஞ்சம் இடிக்கிறதே. இருப்பினும் எவனொருவன் கிருஷ்ண உணர்வில் உண்மையான ஏற்றம் பெற்றுள்ளானோ அவன் பல்வேறு வழிமுறைகளை கண்டு கொள்வதில்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? கண்டு கொள்வதில்லைன்னா அவன் கிருஷ்ண உணர்வின் செயல்களில் தன்னை நேரடியாக எளிமையாக ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் பகவான் கிருஷ்ணருடைய நித்திய தொண்டன் எனும் தனது ஸ்வரூப நிலையை அடைகிறான். அத்தகைய நிலையில் தூய பக்தி தொண்டில் முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதிலும் அவரை புகழ்வதிலும் அவன் ஆனந்தம் அடைகிறான். இவ்வாறு செய்வதன் மூலம் தனது நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும் என்பதில் அவன் திடமான நம்பிக்கை கொண்டுள்ளான். இந்த உறுதியான நம்பிக்கை திடவிருத்தா எனப்படுகிறது. பக்தி யோகம் அல்லது திவ்யமான அன்பு தொண்டின் தொடக்கம் இதுவே. இல்ல, இது என்னது? இது எனக்கு புரியலையே. நாம் இன்னும் வரும் நினைச்சேன். பல்வேறு வழிமுறைகளை கண்டு கொள்வதில்லை அப்படின்னா என்ன புரியுது? அவன் பல்வேறு வழிமுறைகளை கண்டு கொள்வதில்லை. என்ன வழிமுறைகள்? அவெல்லாம் ஃபாலோ பண்ணதானே வேணும். தெரியாது, ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட். ஓகே, நம்ம இங்கிலீஷ்ல என்ன பார்க்கலாம், அதுவும் அதே தான் போட்டுக்கோம். இதெல்லாம் வேர்ட் டு வேர்ட் காப்பி தான் பண்ணிருப்பாங்க. இருந்தாலும் ஒரு வாட்டி பார்த்தோம். சிலப்போ அது படிச்சா புரியுறா போல இருக்கும். இல்ல, அவரும் ஷார்ட்கட் எதுவுமே தெரிஞ்சுக்கல மாதாஜி. இன்பம் எதுவும் இருந்தாலும் அதெல்லாம் அவனுக்கு தேவையில்லாத எது மெயினா அதை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதுவும் இருக்கலாம். பட் வழிமுறைகள் போட்டுட்டாலே அதான் என்ன பார்ப்பேன். ஒரே நிமிஷம். He does not care. However, he who is actually elevated in Krishna consciousness does not care for the different processes. அதே தான் வழிமுறைகள்னா ப்ராசஸ் தான். என்ன சொல்ல, கர்மா சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி இப்படி பகவானே சொல்றாரு, என்ன பரித்தியாகி, மாமேகம் சரணம் ரஜா. அது என்ன ஃபர்ஸ்ட் வேர்டு மறந்துபட்டு. எல்லாத்தையும் வந்து பரித்தியாகினா எல்லாத்தையும் விட்டுடுங்க. சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் ரஜா. சர்வதர்மான் பரித்தியஜ்ய, அப்ப எல்லா தர்மங்களையும் விட்டுடுங்க தான் பகவானே சொல்றாரு. அப்ப இதுவும் அந்த லெவலுக்கு நினைக்கிறேன். வழிமுறைகள் எல்லாம் அவன் கண்டு கொள்ள மாட்டான்னு அவசியம் இல்லை. அவன் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. So he's already reached that stage where he is already involved in பகவானோட தியானத்துல அவன் பண்ணிட்டு இருக்கான். இதான் இதுல போட்டிருக்கு. டிஃப்ரெண்ட் ப்ராசஸஸ் அவன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. However, he who is actually elevated in Krishna consciousness does not care for the different process. He simply directly engages himself in activities of Krishna consciousness and thereby factually attains his constitutional position as an eternal servitor of the Lord Krishna. In such a situation, he takes pleasure in hearing and glorifying the Supreme Lord in pure devotional service. So, அவனுக்கு இந்த ப்ராசஸ் இதுக்கப்புறம் இது அந்த மாதிரி வேண்டாம். அப்ப என்ன ப்ராசஸ், என்ன ப்ராசஸ் எனக்கு புரியல. ஸ்ரவணம் மாதாஜி, அவங்க இப்ப வந்து கல்யாணம் கிரகஸ்தனுக்கு இந்த டியூட்டி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னா இருக்குல்ல மாதாஜி. இவன் கான்சியஸ் கிருஷ்ணா கான்சியஸ் ஆனதுக்கு அப்புறம் அவன் அதெல்லாம் கேர் பண்றது இல்ல மாதாஜி. ஒரே கிருஷ்ணா வராம போன்றிருக்கு. எது கேர் பண்றது இல்ல? அந்த அவனோட கிரகஸ்த தர்மங்கள் எல்லா தர்மம் எல்லாம் என்னென்னமோ செய்யணும் இல்ல மாதாஜி. ஒரே கிருஷ்ணா கான்சியஸ் ஆனதுனால இதெல்லாம் அவன் அவ்வளவு கேர் பண்றது கிடையாது. அவன் நேர கிருஷ்ணரையா பாத்துட்டு இருக்கான். இல்ல, வழிமுறைகள், இது என்ன வழிமுறைகள் அதுதான் கொஞ்சம் தோணுச்சு. பட் இதுலயும் டிஃப்ரெண்ட் ப்ராசஸஸ் போட்டிருக்கு. அவன் அந்த மாதிரி உள்ளவன். அப்ப என்ன நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு கிருஷ்ணா
இருந்தா அப்ப பாக்கி உள்ள விதிமுறைகள்ல விட்டுவிடுமா? விதிமுறைகள்லாம் விடுறான். அவன் விடணுமோ விடாத சொல்ல, அவன் விடுறான். அப்படிதான் எனக்கு தோணுது மாதாஜி. நான் கிருஷ்ணரை அடைஞ்சிட்டேன், இனி இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு நேரா அங்க போயிடுறான். அப்படிதான் அவன் பண்ண. சர்வ தர்மான் எல்லா தர்மத்தையும் ஃபாலோ பண்ணாதீங்க. இவ்வளவு தர்மம் சொல்லிட்டு கடைசி 18 சாப்டர் அதையும் சொல்லிட்டார். தர்மம் ஒரு தர்மம் நீங்க ஃபாலோ பண்ணாதீங்க, என் பின்னாடி வாங்க, என்ன நினைச்சு இது பண்ணுங்க, ஆராதனை பண்ணுங்க, ஐ வில் இதை எலிவேட் பண்ணி உங்களுக்கு வந்து முக்தி கொடுத்து விடுறேன் அப்படிங்கிற. மேபி அதுதான் இருக்குமா இருக்கும். பட் சில வேற இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஏதோ ஒரு ஸ்லோகத்தை ஃபர்ஸ்ட் 3வது சாப்டர்லயோ 3வது சாப்டர் தான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தையே கொடுத்துருக்கான். இதெல்லாம் பண்ற யோகிகள்லாம் சில பேர் அந்த ஒரு அட்டைன் பண்ணிடுவாங்க. எனக்குதான் எல்லாம் தெரியுமே. யாரோட மியூட்டா இருக்க, மியூட் பண்ணிட்டே இருக்கேன். கீதா மாதாஜி மியூட் பண்ணிடுவேன். நான் வந்து ஒரு லெவல் வந்துட்டேன், இனிமே வந்து அக்னியை மூட்ட வேண்டிய அவசியம் இல்லை, ஸ்லோகத்தையே வரும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து கர்மா கிடையாது அப்படின்னு ஒரு கன்ஃபியூசிங் ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அது அதுல என்ன போட்டிருக்குனாக்கா, ரொம்ப அந்த ஒரு மாதிரி நிலை பெற்றவன் என்ன நினைக்கிறான், நான் வந்து இதெல்லாம் இனிமே யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்ண வேண்டாம், ஐ ஆல்ரெடி ரீச் தட் ஸ்டேஜ், அப்படி இருக்கக்கூடாது, யூ ஹேவ் டு கீப் டூயிங் அப்படின்னு போட்டிருக்கு. சோ அதுவும் வழிமுறை தானே. அப்ப எனக்கு இதுல கொஞ்சம் எனக்கு தெரியல. சோ we will see. நமக்கு இன்னும் போக போக புரிய மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப நம்ம வந்து இது முடிச்சுட்டோம். ஸ்டாப் ஷேர். இல்ல யாருக்காவது நம்ம வந்து அப்புறம் டிஸ்கஸும் பண்ணல இதை பத்தி. இங்க 8ல வச்சு விடுறேன். ஓகே, நம்ம வந்து அந்த பிபிடிக்கு போயிடலாமா? பிபிடில இன்னும் நல்லா புரியும், பார்க்கலாம். பிபிடில என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். So we may understand. Okay, ஹரே கிருஷ்ணா. வழிமுறை அதுல போட்டிருப்பான், பாத்துக்கலாம். அதான் டிரைவ்ல வந்து டிரைவ் கிடையாது, பிபிடில வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கலாம். இன்கேஸ் அதை போட்டிருந்தாங்கனாக்கா level 2 adults, level 2 7th chapter. பொருள் செல்வம் சேர்க்கிறது அந்த மாதிரிதான் சம்பாதிக்கிறது. சரி, வெறும் வழிமுறைகள் போட்டுட்டு அவன் வந்து ஃபாலோ பண்ணலாம், எப்படி அது புரியல. லெட் மீ see, பார்க்கலாம். மாதாஜி, வழிமுறைகள்னா அவங்க குலதெய்வம் கும்பிடணும், ஒரு விஷயம் வீட்டுன்னா குலதெய்வம் கும்பிடணும், அப்புறம் அந்த பகவான் பெருமாள் கும்பிடணும், அவங்களுக்கு முன்னும் முருகருக்கு முன்னும் பிள்ளையாருக்கு முன்னும், அதெல்லாம் கும்பிடணும் அவசியம் இல்லை, கும்பிடு. அதான் வழிமுறைகள் அப்படின்னு அதான் நினைக்கிறேன். பகவான் 18 சாப்டர்ல தான் சொல்றேன் எல்லா வழிமுறை இதெல்லாம் தர்மம் எல்லாம் நீங்க விட்டுடுங்க, என்ன ஃபாலோ பண்ணுங்கன்னு அவர் அப்ப 18 சொல்றாரு. 7வது சாப்டர்ல என்ன சொல்லியிருக்காரு அதுதான் புரியும். ஏன்னா அது அவர் சொல்லல, இது பர்பட்ல தான் இது. பகவானோட இதுல இல்ல, இது பர்பட் தான் இது. உங்களுக்கு தெரியறதா? நம்ம பிபிடி தெரியறதா? தெரியுது. ஓகே, நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணிடலாம், ஸ்கிப் பண்ணலாம். 7வது இதெல்லாம் விட்டு நம்ம வந்து இதுவும் வேண்டாம், இதுவும் வேண்டாம். எஸ், சாப்டர் 6ஓட வந்து இது வேண்டாம் இல்லையா, நம்ம வந்து படிக்க இது வேண்டாம், இன்னைக்கு முடிக்க முடியாது. இது வேண்டாம், இது வேண்டாம். ஸ்லோகத்துக்கே போயிடலாம். 7.2 தான் போட்டிருக்கேன், 7.1 எங்க போ டெக்ஸ்ட் 1 இதுதான். 7.1. எஸ், இப்ப யார் படிச்சாங்க மாதாஜி? கீதா மாதாஜி படிச்சாங்க. ஜெயந்தி மாதா எல்லாம் மியூட் பண்ணிடுங்க, அப்பதான் எனக்கு அந்த ஆர்டர் தெரியும். எஸ், அடுத்தது ராஜேஸ்வரி மாதாஜி தான். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. யார்? நான் மாதாஜி. ராஜேஸ்வரி மாதா, நீங்க படிச்சு முடிச்சா? மாயா ஆயாக்தமானா பர்தா துங்கம் இந்தம் வஷயே அசம்சயம் சமக்ராம் மாம் யதா ஜினாஸ்யாசி சுர்ணு. Now here, O son of Pratha, Arjuna, how by practicing yoga in full consciousness of me, with mind attached to me, you can know me in full, free from doubt. நிறுத்திட்டே இருக்கேன், நீங்க படிச்சுட்டே போயிட்டே இருக்க. ஸ்லோகமே தப்பா படிச்சாள் மாதாஜி, அதுக்கு நான் கரெக்ட் புரியல. இருங்க, பப்பெல்லாம் படிக்கல, அது இருக்கிறத நான் வர படிக்கிறேன். பகவான் உவாச்சா மாய் ஆஸ்கதா எல்லாம் இல்ல மாதாஜி. யோகம் மையா சக்தமனா பார்த்த, அப்படிதான் படிக்கணும். மையா சக்தமனா பார்த்த யோகம் முஞ்சன்மத்
आश्रये असंशयं समग्रं मां यदा यदा ज्ञानयासि ஞாஸ்யசி யதா ஞாஸ்யசி தத் ஷ்ருணு காதல கேளுங்க என்ன கேக்குறேன். So here, O son of Pritha, how by practicing yoga in full consciousness of me, with mind attached to me, you can know me in full. Some doubt. ஓகே, அப்போ இப்போ வந்து பகவான் இதை இப்போ நம்ம முதல் சாப்டரோட ஃபர்ஸ்ட் போயிட்டோம். இப்போ ஒண்ணு இப்போ நம்ம ஒரு இந்த என்ன அட்வான்ஸ் லெவல்ல இருக்கோமே, எண்ட் சாப்டர், அதுல இருந்து இதை திங்க் பண்ணனா கொஞ்சம் இட் வில் டேக் சம் டைம். பகவான் வந்து 6வது சாப்டர் முடிச்சுட்டு இப்ப என்ன சொல்றேன், நான் இன்னும் உனக்கு வந்து நல்ல இதெல்லாம் சொல்லித்தரேன், நாலேஜ் சொல்லித்தரேன். அது எப்படி வந்து எங்கிட்ட வந்து இந்த மாதிரி மனசு லைத்து, ஏன்னா நம்ம 6வது சாப்டர் என்ன படித்தோம், அந்த இதுதான் யோகா, அஷ்டாங்க யோகா படிச்சோம். சோ அந்த மாதிரி ப்ராசஸ்ல இன்னும் வந்து என்னது மைண்ட் அட்டாச்டு ஃபுல் யோகா, ஹவு பை பிராக்டிசிங் யோகா இன் ஃபுல் கான்சியஸ்னஸ் ஆஃப் மீ, என்னையே நினைத்து எப்படி யோகா பண்றது வித் மைண்ட் ஆல்சோ அட்டாச் டு மீ, யூ வில் நோ மீ இன் ஃபுல். அப்படி பண்ணினா என்ன வந்து ஃபுல்லா புரிஞ்சுக்க முடியும். வித்தவுட் அசம்சய அப்படி வருது, அசம்சயம் அதெல்லாம் கிளியரா படிச்சாதான் புரியும். எஸ், அப்புறம் இது என்னது, இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா வேண்டாம், ரொம்ப டீட்டெயில். நம்ம ஆல்ரெடி அதோட டீட்டெயிலா பர்பட்லாம் படிச்சிட்டோம். 9 ப்ராசஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பார்த்துட்டோம். என்னெல்லாம் ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், அது பார்த்துட்டோம். 7.2 மாதாஜி யாரு நடத்துது, ரமேஷ் பிரபுஜி படிக்க போயிடா, ஃப்ரீயா இருக்கீங்களா? I think he's not free. Okay, Shanti Mataji படிச்சுங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। वश्याम्य अशेषदः यज्ञात्वा नेह भूयो ज्ञातव्यम् अवशिष्यते। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। I shall not declare unto you in full. நான் வந்து இப்போ வந்து இதை டிக்ளேரே பண்ணிடுறேன் in full this knowledge, both phenomenal and numinous, by knowing. தமிழ்ல போடவே இல்லை நான் தான். knowing which there shall remain nothing further to be known. எல்லாம் ஒரு டீடைலா உனக்கு வந்து எல்லாத்தையும் நான் இப்ப சொல்றேன். இதை புரிஞ்சிருந்த அப்புறம் உனக்கு வந்து இன்னும் புரியறதுக்கு, இன்னும் படிக்கிறதுக்கு என்ன இருக்கு, இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு ஒண்ணுமே இருக்காது. எல்லாமே நீ படிச்சு விடுவா, படித்து விடுவா. எஸ், இதை வந்து டீடைலா போட்டுருக்கு வேண்டாம். Yes, 7.3. Yeah. அடுத்தது மாதா சாஸ்வத மாதா படிச்சுங்க. हरे कृष्ण माताजी। मनुष्याणां सहस्रेषु कश्चित् यतति सिद्धये यतताम् अभिसिद्धानां कश्चिन्मां वेत्ति तत्त्वतः। हरे कृष्ण माताजी। தான் எனக்கு நினைவு வந்தது அப்போ வந்து, பட் நான் பவுனாம்னு ஆரம்பிச்சேன். மனுஷியானம் சஹஸ்ரேஷு, ஆயிரம் மக்கள்கள் எனக்கு இதை வழிபடுறாங்க. ஆனா அதுல வந்து கஷ்டின் எதத்தி சித்தையே, ரொம்ப கம்மி பேர் தான் வந்து சித்தி பெறுறாங்க. சித்தினா என்னது, என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க, வழிபடுறாங்க. ஆனா அதுல ரொம்ப கம்மி பேருக்கு தான் கொஞ்சம் முயற்சி செஞ்சு they are able to succeed. அதுலயும் என்னது எத்தத்தாம் அப்படி சித்தானா, அந்த மாதிரி சக்சீட் பண்ணவங்களும் யாரு, ரொம்ப கம்மி பேருக்கு தான் வந்து என்னை நல்லா புரிந்துக்கிறதுக்கும் முடியறதுக்கு வெரி few people தான். So out of many thousands among men, one may endeavor for perfection, and of those who have achieved perfection, hardly one knows me in truth. நம்ம எல்லாருக்கெல்லாம் பகவான் அவ்வளவு ஈஸியா புரிந்து வராது. எக்ஸாம்பிள் ஆஃப் இந்த மாதிரி ஒரு மேரத்தான்ல ஓடுறாங்கன்னாக்கா அதுல ஃபர்ஸ்ட் வரவங்க யாரு, ஹார்ட்லி 1 or 2 3 4 அவ்வளவுதான் வருவாங்க, பாக்கி எல்லாம் பின்தங்கிடுவாங்க. அந்த மாதிரிதான் பக்தியிலயும் அப்படிதான். நம்ம கிளாஸ்லயே பாக்கணும் இல்லையா, எவ்வளவு பேர் ஜாயின் பண்ணி இப்ப எவ்வளவு பேர் விட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரிதான் இருக்கும். இல்ல லெவல் 1லயே நம்ம எவ்வளவு பேர் இருந்தோம், லெவல் 2க்கு எவ்வளவு பேர் வந்தாங்க, அதுவும் கண்டினியூ பண்ணுறீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் கஷ்டம்னா என்னது, ஃபர்ஸ்ட் நம்ம மனசு வேணும், அண்ட் பாக்கி எல்லாம் செகண்டரி, இதுதான் பிரதானம் அப்படின்னு நினைச்சா பண்ணிடலாம். இது வந்து ஆப்ஷன்ல விட்டுட்டோம்னா, இல்ல அங்க போனா அதனால கிளாஸ்க்கு வரல, இது பண்ணணும் அதனால அந்த மாதிரி நம்ம இதை வந்து செகண்டரியா வச்சோம்னா முன்னுக்கு போக முடியாது. இப்ப இந்த மாதிரி நிறைய லெஃப்ட் அவுட் பீப்புள் வில் பி மோர். அதே மாதிரிதான் ஆன்மீகத்திலே அந்த மாதிரி இருப்பாங்க. அது பகவானே சொல்லிட்டேன், அந்த மாதிரிதான் இருக்கும் உலகமே, அந்த மாதிரிதான் இருக்கும். இதெல்லாம் நான் ஒன்னும் பண்ணலைன்னா போன L2 கிளாஸ் 6th சாப்டரே முடிச்சுட்டேன். வேற மர்ஜ் பண்ணிட்டாங்க, அதனால இதெல்லாம் ஒண்ணுமே ஒர்க் பண்ணல. ஓகே, இப்ப எல்லாம் இங்கிலீஷ்ல இருக்கு. அதுல எல்லாம் முன்னாடி 6 சாப்டர் வரைக்கும் தமிழ்ல போட்டிருந்தேன். இதுல வந்து ஒன்னும் நான் இது ஒர்க் ஆன் இட். ஓகே, இது அடுத்த நெக்ஸ்ட் யாரு, செல்வம் பிரபுஜி படி. हरे कृष्ण माताजी। ரெண்டுமே படிச்சிருவோம், 4 5. भूमिर आपो नालो वायु कामनो बुद्धिरेव च अहंकार जितिया में पिना प्राकृति अस्तदा अपरेयम इतास्तिवि अन्यम इतादेव अन्यम
Prakritim viddhi me param Ram, Jeeva, param Jiva bhutam mahabaho Yayedam. yedam daryate jagat. Yes. Hare Krishna Mataji. நம்ம இன்னும் ரிவைஸ் தான் பண்றோம். இருந்தாலும் கொஞ்சம் படிச்சுட்டு ஒரு half an hour முடிச்சு விடலாங்க. ஓகே, எர்த் இப்ப இதுல என்னது பூமி ஆப்போ அனலோ வாயு. பூமினா எர்த், ஆப்போ வாட்டர், அனல் அனலோனா என்னது அனல் அனல்னா ஃபயர், வாயு வாயுனா ஏர், கம்னா ஈத்தர், தட் இஸ் ஸ்பேஸ், மனோ மனசு, புத்தி அதான் இன்டெலிஜென்ஸ், புத்தினா புத்தி தான், மைண்ட் இன்டெலிஜென்ஸ் அதெல்லாம், வச்ச அண்ட் ஆல்சோ அப்படி. ஸோ இது ஃபால்ஸ் ஈகோ, இதெல்லாம் சேர்ந்துதான் என்னுடைய, இது எல்லாமே பகவானுடைய டிஃப்ரெண்ட் அம்சங்கள் தான். கான்ஸ்டிடியூட் மை செப்பரேட்டட் மெட்டீரியல் எனர்ஜிஸ். அவர்கிட்ட இருந்து வந்ததுதான் இது எல்லாமே. அண்ட் அதுக்கு அதை தவிர பிசைஸ் திஸ் ஓ மைட்டி ஆர்ம்ட் அர்ஜுனா தேர் இஸ் another superior energy of mind. இன்னும் ஒரு எனர்ஜி இருக்கு, இதை விட சுப்பீரியரா ஒரு எனர்ஜி இருக்கு. என்னது? கோலகம் தான், which comprises the living entities. Living entities நம்மளாம் superior energy, இதெல்லாம் inferior energy. So which comprises the living entities who are exploiting the resources of this material inferior nature. நம்ம என்ன பண்றோம்? எக்ஸ்ப்ளாய்ட்னா என்ன அர்த்தம்? நம்ம யூஸ் பண்றோம். எதை யூஸ் பண்றோம்? பிரகிருதியை யூஸ் பண்றோம். எது? நம்ம காற்றை யூஸ் பண்றோம். நம்ம இயற்கையில இருந்து காற்றை யூஸ் பண்றோம் சுவாசிக்கிறதுக்கு, தண்ணி யூஸ் பண்றோம் குடிக்கிறதுக்கு. அந்த மாதிரி நம்ம இயற்கை சார்ந்து இருக்கும். அந்த விளைச்சல்லாம் விளையாடுறது எல்லாம், அந்த என்ன அரிசி இதெல்லாம் இருக்கே, ஒட்டவர் விளையாடுறதே அதெல்லாம் அந்த சார்ந்து இருக்கும். சாப்பிடறதுக்கு அதையும் சார்ந்து இருக்கும். இதெல்லாம் எங்க? நம்ம நேச்சர்ல தான் இருக்கு. சோ நம்ம வந்து அதை சார்ந்து இருக்கோம், நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம். சோ ஆல் கிரியேட் 7.6. 7.6 இங்க இருக்கு, பட் ஸ்லோகம் இல்லை. ஓகே, ஆல் கிரியேட்டட் பீயிங் வந்து ஸ்லோகம் படிச்சு விடுறேன். எல்லாத்தையும் புக் இருக்கா? ஆக்சுவலி இந்த டைம் இந்த லெவல்ல நீங்க புக் வாங்கிடுறது நல்லது. அப்புறம் வந்து கண்டினியூட்டியா படிச்சுட்டே போகலாம். எல்லாத்தையும் புக் இருக்கணும். யார்கிட்ட இல்லையோ அவகிட்ட சொல்லிடுறோம். அவங்க எல்லாமே புக் வச்சிருந்தா நம்ம ஈஸி ரெஃபரன்ஸ்க்கு ஈஸியா இருக்கும். 7.6 ஏதத்யோனினி பூதானி சர்வாணி க்யூபதாரய அஹம் கிருத்ஸ்னஸ்ய ஜகதஹ பிரபவ பிரளயஸ்ததா. அதோட தான் இதோட மீனிங் கொடுத்து. ஆல் கிரியேட்டட் பீயிங்ஸ் ஹேவ் தேர் சோர்ஸ் இன் தீஸ் டூ நேச்சர். எல்லாமே என்னது உயிர் வாழிகள் எல்லாமே இந்த இதுதான் சோர்ஸ். என்னது? எதர் மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருப்பாங்க, இல்ல இந்த நேச்சர்ல இயற்கை இதுல இருப்பாங்க. Of all that is material and all that is spiritual in this world, know for certain that I am both the origin and the dissolution. மெட்டீரியல் வேர்ல்டா இருக்கட்டும், அதாவது பிரகிருதியா இருக்கட்டும், இல்ல நம்ம இந்த உயிர் வாயுகளா இருக்கட்டும், ஆர் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டா இருக்கட்டும், எல்லாமே இதை கிரியேட் பண்ணது யாரு? போத் ஒரிஜின் அண்ட் டிசல்யூஷன். அது அழிக்கக்கூடிய தகுதியை யாருக்கு இருக்கு? பகவான்கிட்ட தான். அண்ட் கிரியேட் பண்ற தகுதி அவர்கிட்ட தான் இருக்கு. நோ ஃபார் சர்டன் தட் ஐ எம் போத் தி ஒரிஜின் அண்ட் தி டிசல்யூஷன். ஓகே, இது வந்து நிறைய கர்ப்போதய சாயெல்லாம் இருக்கு, நிறைய அனாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஸ்லோகா படிச்சது இந்த மீனிங் படிச்சுன்னு போயிட்டேன். நான் ஒரு தடவை ஸ்லோகா படிக்கிறேன், கரெக்டா பாருங்க. ஒரே ஒரு தடவை ஸ்லோகா கரெக்டா படிக்கிறேன் பாருங்க. நீங்க கரெக்டா படிச்சாலே அப்புறம் படிச்சேன் நாளைக்கு இப்ப ஒரு நல்லா படிக்கிறேன். அப்புறம் கரெக்டா படிச்சேன். அன்னைக்கு அப்ப என்ன ஒரு ஃப்ளோல என்ன தப்பா படிச்சுட்டாரு. நார்மலி நீங்க அப்படி படிக்க மாட்டாலே என்னாச்சுன்னு அப்படி பாத்தீங்க. ஓகே, இப்ப யாரு படிச்சா? ஒரு நிமிஷம், இப்ப யாரு? சாஸ்வதா மாதாஜி படிச்சீங்க? ஹரே கிருஷ்ணா, ப்ளீஸ் ஹெல்ப் மீ. ஹரே கிருஷ்ணா. செல்வம் பிரபுஜி படிச்சாங்க மாதாஜி லாஸ்டா. யாரு படிச்சாங்க? செல்வம் பிரபுஜி படிச்சாங்க. செல்வம் பிரபுஜி படிச்சார். அப்ப ஆயிடுச்சு. அப்ப முதல்ல இருந்து மாதாஜி ஃபர்ஸ்ட் மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து வரணும் மாதாஜி. ஃபர்ஸ்ட்ல இருந்து. அப்ப ஜானி மாதாஜி தான் ஆரம்பிக்கணும்ல. கீதா மாதாஜி சாரி, எல்லாரும் மியூட் பண்ணுங்களேன். எல்லாம் வந்து என்ன எடுத்து உப்பர் மேலிங் கிழியா எடுத்து எல்லாரும் அன்மியூட்டா இருக்கோம். மாதாஜி மியூட்ல தான் இருக்கோம் நாங்க. நான் வீடியோ எல்லாம் ஆன் பண்ணி எல்லாரும் மியூட்ல இருங்க. இப்ப நான் வந்து இப்ப எனக்கு எல்லாம் ஏபிசிடி ஆல்பபெட்டிக்கலா எனக்கு தெரியறது. அப்ப எல்லாம் மியூட்ல இருங்க மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி ப்ளீஸ். அப்ப கீதா மாதாஜியோட ஃபர்ஸ்ட் எனக்கு கண்ணுக்கு தெரியாது. அப்ப கீதா மாதாஜி ஆரம்பிங்க. அது சொல்றது எனக்கு ஈஸியா இருக்கும். கீதா மாதாஜி ஆரம்பிங்க. ஃப்ரீயா இருக்கும். மியூட்ல ஓடி வந்துருதா? மியூட்ல கீதா படிக்க மாதாஜி. படிங்க. மத்த பரதரம் நான் யத் கிஞ்சித் அஸ்தி தனந்தயா மயி சர்வம் இதம் புரோதம் சூத்ரே மணிகணா இவ. என்னது? ஓ காங்கர் ஆஃப் வெல்த் யார சொல்றார்? அர்ஜுனன். ஏன்னா அவர்லாம் வெல்த் எல்லாம் என்னது பணம் எல்லாம் கொடுத்தல அவரெல்லாம் வாங்க முடியாது. அவர் அதே அப்பாற்பட்டவர். ஒரு பணமும் அவர் வந்து இழுக்காது, கவர்ச்சியா இழுக்காது. என்னது வெல்த்தியை வென்றவர். அப்படி மத்த ஓ காங்கரர் ஆஃப் வெல்த், there is no truth superior to me. நான் தான் உண்மை.
இதை விட உண்மை, பரம உண்மை வேறு ஒன்றும் கிடையாது. நான் தான் உண்மை. There is no truth or superior to me. Everything rests upon me as pearls are strung on a thread. எல்லாம் முத்துக்கள் வந்து இந்த மாலையில கோர்த்திருக்கிறாப்புல. சூத்திரே மணிகனா, இவ மணிகள் எல்லாம் அந்த ஒரு இதுல த்ரெட்ல கோர்த்திருக்கிறாப்புல. சூத்திரம்னா அந்த நூல்ல. அந்த மாதிரி நான் வந்து இயற்கை, நம்ம பிரகிருதி எல்லாம் எப்படி கிரியேட் பண்ணிருக்கேன். நாட் ஒன்லி இயற்கை பிரகிருதி, அந்த சராசரங்கள்லயும் எவ்வளவு பிளானட்ஸ் இருக்கு, எல்லாம் அந்தந்த இடத்துல அழகா ஒரு நம்ம எர்த் வந்து ஒரு 24 hours அப்படி சுத்தணும்னா அந்த ஸ்பீட்ல தான் சுத்தும். கரெக்டா இது 1 yearல அது வந்து சூரியனை சுத்தி வரணும்னு கரெக்டா 1 year தான் வரும். என்னோட இஷ்டத்துக்கு நான் ஃபாஸ்டா பண்ணலாம் பண்ண முடியாது. எல்லாம் பகவானோட இதுல கரெக்டா எல்லாம் இயங்கின்னு இருக்கு. அங்கெல்லாம் ஒரு ஆக்சிடென்ட், இந்த பிளானட் இன்னொன்னு பிளானட் இடிச்சு அதெல்லாம் வரவே வராது. எல்லாம் அவரோட கண் பார்வையில் எல்லாம் கரெக்டா நடக்குது. எப்படி இந்த நூல்ல வந்து முத்துக்கள் கோத்திருக்கிறா போல இந்த எல்லாமே இது இயங்கின்னு இருக்கு. இவரோட கிருபையார், பகவானோட கிருபையார். எஸ். அடுத்தது இது வந்து படிச்சோம் இல்லையா, இதுல அல்ல நம்ம ஸ்லோகம் தான் படிச்சோம். ஓகே, அப்ப வந்து தமிழ்ல இருந்தா ஒன்னா இருக்கும் இல்லையா. என்ன பண்ணலாம், இதான் படிக்கணும், வேற வழி இல்லை. அடல்ட் நான் தமிழ்ல போட்டிருக்கேன் அது, பட் லெவல் 1 தமிழ்ல போட்டிருக்கேன். ஆனா நிறைய ஸ்லோகா மிஸ். லெவல் 2ல தான் எல்லா ஸ்லோகா வரும். ஓகே, இது வந்து நானே படிக்கட்டுமா? நானே படிச்சோம். இப்ப பகவான் வந்து எதுல எப்படி இருக்காங்க, டேஸ்ட். அப்ப இங்க இதுல இருந்து பாக்கணும். அவர் வந்து தண்ணீர்ல எதா இருக்கார், டேஸ்டா இருக்கார். தண்ணியுடைய சுவையில இருக்கார். சந்திரன் சூரியன்ல ஒளியா இருக்கார். வேத மந்திரங்கள்ல ஓங்கிற சொல்லா இருக்கார். ஈத்தர், தட் இஸ் ஸ்பேஸ். ஆகாயத்துல என்னவா இருக்கார், சவுண்டு. ஆகாயத்துல ஒரு சவுண்ட் உண்டு. அது வந்து நான் சொன்னேன்ல, இந்த கையை குமிச்சு வச்சு காதுல வச்சோம்னா நமக்கு சவுண்டு கேட்கும். இந்த நம்ம கையை இப்படி வச்சு, நான் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுப்பேன். கையை இப்படி குமிச்சு இப்படி வச்சோம்னா தட் இஸ் ஸ்பேஸ் இன்சைட் இல்லையா. கையில என்ன இருக்கு, ஸ்பேஸ். இப்படி வச்சுனா ஒரு சத்தம் கேட்டு இருக்கும். ஸோ தட் ப்ரூவ்ஸ் ஸ்பேஸ்ல வந்து சத்தம் இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும். இல்லாட்டா நமக்கு தெரியாது, ஸ்பேஸ் எல்லாம் ஓப்பனா இருக்கு, அதுல சத்தமா அப்படின்னு தெரியாது. அப்ப நானே இப்படி பண்ணிட்டு தெரிஞ்சு. அப்ப ஈத்தர், அதுல வந்து ஸ்பேஸ்ல வந்து சவுண்ட் இருக்கு. அப்புறம் திறமை, மனிதனின் என்னது திறமை, எபிலிட்டி. அது அந்த திறமை, ஒருத்தர் திறமைசாலியா இருக்கான்னு அதுக்கு கொடுத்தது யாரு, பகவான். இந்த திறமை, ஒரு மனிதனின் திறமையும் பகவான் தான். அர்த்துல ஒரு மண்ணோட வாசனையில இருக்கார் பகவான். எப்படி மண் வாசனை அப்படி கேட்டீங்கன்னா மழை பெஞ்சா தெரியும். அப்புறம் ஃபயர், ஒரு நெருப்புல வந்து இந்த ஹீட்டுக்கு என்ன சொல்லுவாரு, சூடு, அதுவா அப்படி இருக்கார். அப்புறம் ஆல் தட் லைஃப், என்னெல்லாம் உயிர் வாழ்கள் இருக்கோ அதோட மூச்சு காட்டு லைஃபா அவர் இருக்கார். ஆல் எஸ்தெட்டிக்ஸ் அப்படின்னா என்னது, இல்ல சேஜஸ் இவங்கெல்லாம் என்னது இது பண்றாங்க, பூஜை இதெல்லாம் பண்றாங்க. அதுக்கு தவம் பண்றாங்களே, தவம், அதுதான் தவமா இருக்கார். அவர் வந்து தவமா இருக்கார். இப்ப நம்மளோட இதெல்லாம் தான். இப்ப நான் எப்பவுமே சொல்லுவேன், 18 days கோர்ஸ் பண்றவங்களும் இது ஒரு தவம் மாதிரி அந்த டைம்ல வந்து உட்கார்ந்து படிக்கிறாங்க. 18 days கண்டினியூஸா பண்றாங்க. இதெல்லாம் ஒரு தவம் மாதிரி. இப்ப நம்மளும் L2ல வந்திருக்கோம், எல்லா வாரமும் வரணும்னு சொல்லிட்டு பாக்கி உள்ளது இருக்கு, ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இருந்தாலும் வரணும், எப்படியோ நம்ம அட்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் பீப்புள் ஆர் ட்ரைங் அவர் பெஸ்ட் இல்லையா. சோ இதெல்லாம் ஒரு தபஸ் மாதிரி தான். சோ இதுலயும் வந்து பகவானோட கிருபை இருந்தாதான் பண்ண முடியும். அதுல இருக்கார், அந்த தபஸ்லயும் பகவான் இருக்காரு. அப்புறம் ஆல் எக்ஸிஸ்டன்ஸ், ஒரிஜினல் சைடு, எல்லாம் உயிர்வாழ்ன்னு இல்ல, எல்லாத்தையும் வந்து அந்த ஒரு என்னது அதுக்கு பீஜமா இருக்காரு. பீஜம்க்கு என்ன சொன்னோம், பீஜம்க்கு என்ன சொன்னோம், தமிழ் ஒரு வேர்டு உண்டு, விதை. விதை விதை மாதாஜி. என்னோட வாயில கொட்டைன்னு வரும். விதை, எல்லா உயிர் வாயுகளோடும் விதையா இருக்கார் அவர். அப்ப அந்த விதை அவர் வச்சதுனாலதான் எல்லாம் முளைக்கிறது. ஏன்னா ஈவன் நம்ம ஒரு செல் இஸ் ஆல்சோ கிரியேட்டட் பை காட். ஃபர்ஸ்ட் செல் கொடுத்தது யாரு, கடவுள் தான். அந்த மாதிரி. அப்புறம் என்னது, இன்டெலிஜென்ட், நுண்ணறிவு. எல்லா மனுஷாளுக்கு ஒரு அறிவு இருக்குன்னா அதுல நுண்ணறிவை பகவான் இருக்கார். ஆல் பவர்ஃபுல் மென்ல ஸ்ட்ரென்த், ப்ராவெஸ், பவர், நல்ல பவருக்கு என்ன சொல்லுவான், நல்ல ஸ்ட்ரென்த். அப்புறம் ஸ்ட்ராங்ல ஸ்ட்ரென்த்தா இருக்காரு. அப்ப பவருக்கு என்ன சொல்லலாம், நல்ல பவர்ஃபுல் மேன். அதுல பவர்ஃபுல்லா ஆற்றலா இருக்காரு. அப்ப இந்த ஸ்ட்ராங் அப்படி டிவைட் ஆஃப் பேஷன் அண்ட் டிசைர். இது அப்படின்னா என்ன சொல்லுவோம், டிவைட் ஆஃப் பேஷன் இது கிடையாது. ரஜோகுணம் என்ற ரொம்ப ஆசை அதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ராங், ஸ்ட்ரென்த்தா இருக்கார். பலம், பலசாலிகள்கிட்ட பலமா இருக்கார். நாட் கான்ட்ரரி டு ரிலீஜியஸ் பிரின்சிபல். அப்படின்னது செக்ஸ் லைஃப், அது எப்படி நார்மல், ஒரு கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தை பெற்று அந்த மாதிரி இருக்குது நார்மல், அந்த மாதிரி லைஃபுக்கு தான் அவர் இருக்கார். சும்மா நினைச்சேன் செக்ஸ் பண்ண, யாரையோ பார்த்தேன் செக்ஸ் பண்ண, அதெல்லாம் அதுல எல்லாம் இல்ல. அவர் ப்ராப்பரா கல்யாணம் பண்ணி இருக்கிற அந்த செக்ஸ் லைஃப்ல அவர் இருக்கார்.
எஸ் முடிஞ்சிருச்சு. நான் 2 பேஜ் இருக்குன்னு நினைச்சேன். எஸ், யார் இப்ப படிச்சுட்டு இருந்தோம்? யார் நெக்ஸ்ட்? யார் படிச்சா மாதாஜி லாஸ்ட்? anybody kindly help me. கீதா மாதாஜி படிச்சாங்க மாதாஜி. கீதா படிச்சாங்க. ஜானி மாதாஜி படிங்க. ஜானி மாதாஜி இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஜானி நான் இருக்கேன் மாதாஜி. மியூட் பண்ணியே எடுக்க முடியல. 12 மாதாஜி. 12 சாத்விகா பாவா ராஜசாஸ்தாமசாஸ்தயே மத்தயே வேதி தான் வித்தி நத்வஹம் தேஷு தே மயி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Know that all states of being, be they of goodness, that is சத்துவ குணமா இருக்கட்டும், ரஜோ குணமா இருக்கட்டும், தமோ குணமா இருக்கட்டும், என்ன முறைகளா இருக்கட்டும், இந்த நேச்சரோட எந்த முறைகளா இருக்கட்டும், முறைகள்னா இதுதான் மாயா சக்திகளா இருக்கட்டும், எந்த சக்தியா இருக்கட்டும், they are all manifested by my energy. என்னுடைய சக்திகளா தான் அதெல்லாம் இருந்திருக்கு. இதெல்லாம் என்னுடைய சக்திகள் தான். இந்த ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் எல்லாமே என்னுடைய எனர்ஜி தான், என்னுடைய பவர் தான். அதெல்லாம் I am in one sense everything. நான் தான் எல்லாத்தையும் இருக்கேன்னு ஒரு சென்ஸ் நம்ம சொல்லலாம். பட் I am independent. ஆனா நான் யாருட்டையும் பற்றுதல் இல்லாம I am not involved in that. நான் இதெல்லாம் கிரியேட் பண்ணிருக்கேன். ஆனா நான் சத்துவ குணத்தை இருக்கேன்னா தமோ குணத்துல என்ன மாட்டி எடுக்கலாம் இல்லை. நான் அவங்கள கண்ட்ரோல் பண்றேன், அவங்க நம்மள கண்ட்ரோல் பண்றாங்க. ஆனா அவங்க நம்மளதான் கண்ட்ரோல் பண்ண முடியுமே தவிர பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியாது. So he is apart from all this. அதேதான் அந்த சாதுர்வர்ணிய மயா சிருஷ்டி, அதுலயே அவர் அப்படிதான் சொல்றாரு. 4 வர்ணங்களை நான் கிரியேட் பண்ணி நம்ம மக்களுக்கு வேண்டி எல்லாரும் எல்லாம் அனுசரிச்சுன்னு இருக்கிறதுக்கு வேண்டி. ஆனா அவர் அதுல எல்லாம் பந்தப்பட்டுக்க மாட்டார். அவர் பிராமணனா க்ஷத்ரியனா அதெல்லாம் கிடையாது. அவர் அப்பாற்பட்டவர். I am not under the modes of material nature. He is not under these 3 material modes. இல்ல அவர். For they on the contrary are within me. ஆனா on the contrary, on the reverse sideல பார்த்தா அவங்கதான் என்னோட அண்டர்ல இருக்காங்க தவிர அவங்களோட கட்டுப்பாட்டுல நான் இல்ல. எஸ். ஓகே, வேண்டாம், இதெல்லாம் டீடைல் ஸ்டடி எல்லாம் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி நம்ம பர்பட்டே படிச்சப்பறம் இதெல்லாம் பண்ண வேண்டாம். 13, 14 அடுத்தது யாரு? ஜெயந்தி மாதை படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. त्रिभिर् गुणमयर् पावयर् येभि सर्वम् इदं जगत् मोहितं नाभिजानाति मां येभ्य परम् अव्ययम् दैवी हे स गुणमयी मम माया त्रुतया मां येव से प्रपद्यन्ते मायां येदां तरन्ति. हरे कृष्ण. 13ல என்ன சொல்லிருக்கு? deluded by 3 modes. இதுல நம்ம கன்ஃபியூஸ் ஆகி சிலப்போ குட்னஸ் இழுக்கிறது, சத்துவகுணம் சிலப்போ இழுக்கிறது, சிலப்போ ரஜோ குணத்தை இழுக்கிறது, சிலப்போ தமோ குணத்தை இழுக்கிறது. இதுலயே நம்ம deludedனா என்னது? நம்ம கன்ஃபியூஸ்டா இருக்கும். The whole world does not know me, who I am above the modes of and inexhaustible. அதுலயே வாழ்ந்துட்டே இருக்கும் போது நான் அதற்கு அப்பாற்பட்டவன் ஒருத்தன் இருக்கேன், எங்கிட்ட வரணும்னு சொல்லிட்டு இந்த மாயையில சிக்கின்றவர்களுக்கு கண்ணுக்கு புலப்பட மாட்டேங்கிறது. நான் I am above the modes and inexhaustible. நான் அதுக்கு மேல பறந்து எனக்கு லிமிட்டே கிடையாது, அவ்வளவு பறந்துருக்கேன். ஆனா இந்த மோட்ல இருந்து விடுபட்டவங்களுக்கு தான் பகவானை தெரியுமே தவிர அதுக்கு நம்ம எஃபர்ட் பண்றோம். என்ன எஃபர்ட் பண்ணணும்? பகவான் குறித்து நம்ம இந்த தியானம் எல்லாம் பண்ணும்போது வரும். ஆனா அது பண்ணலைன்னா இதே பௌதிக உலகத்துல இதே ரஜோகுணம், தமோ குணம், சத்துவகுணத்தையும் மாட்டின்னு இருக்கும். அப்புறம் இதுல என்ன கொடுத்துருக்கேன்? திஸ் டிவைன் எனர்ஜி ஆஃப் மைண்ட், எது இந்த சத்தம், ரஜஸ், தமஸ், இந்த டிவைன் எனர்ஜி ஆஃப் மைண்ட் கன்சிஸ்டிங் ஆஃப் 3 modes of material nature is difficult to overcome. அவரே சொல்ற இது கடினம் தான் இதுல இருந்து வெளியில வருது. பட் those who have surrendered unto me can easily cross beyond it. யாரு என்கிட்ட அடைந்தார்களோ அவர்களுக்கு இதெல்லாம் விட்டு சுத்த சத்துவ நிலை. ஏன்னா இத 3ம் கடந்து விட்டா என்ன நிலை வரும்? சுத்த சத்துவ நிலை. அவங்க வந்ததுனாக்க அது என்னுடைய பரந்த உலகம் தான். நானே இந்த மாதிரி அவங்களை கைப்பிடிச்சு கூட்டின்னு போயிடுவேன் அப்படிங்கிற. ஹரே கிருஷ்ணா. சரி, ஒரு டீட்டெயில் கொடுத்து நமக்கு வேண்டாம். அடுத்த டி செக்ஷன் இதோட முடிஞ்சுடுத்து. இப்ப நம்ம இதுக்கு போயிடணும். செகண்ட் பார்ட் 1, பார்ட் 2 பார்க்கலாம். இது சின்ன குட்டி தான் சாப்டர். 30 தெரியுதா? இதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். நான் ஷேரிங். ஹரே கிருஷ்ணா. ஷேரிங் ஸ்டாப் பண்ணிட்டேனா? ஓகே, யாரா பேசுங்க, அப்பதான் எனக்கு புரியும். யாருமே பேசலன்னா ஒரு மானிட்டர் இல்ல பரவாயில்ல. இல்ல உங்களுக்கு தெரியறதா கேக்குறேன். ஸ்கிரீன் தெரியறதா இப்போ? தெரியுது மாதாஜி. இல்ல இப்ப குழந்தைகளுக்கு எல்லாம் டெய்லி கோவிந்தா ISKCON மங்களம். அதான்
இல்ல இல்ல அந்த குழந்தைக்கு மானிட்டர் போடுவேன் டெய்லி. நீ வந்து யூ ஷுட் பி த மானிட்டர். தெரியறதா இல்லையா கேட்டா நீ தான் ஆன்சர் பண்ணணும். ஏன்னா எல்லாரும் நினைப்பாங்க அவதான் சொல்லுவனே இவதான் சொல்லுவாளேன்னு எல்லாரும் குவைட்டா இருப்பா. அப்படி இருக்க கூடாது, நீ தான் ஆன்சர் பண்ணணும். அதுபோல நம்ம கிளாஸ்க்கு ஒரு மானிட்டர் போட்டுக்கிறேன். ஓகே மாதாஜி ஆன்லைன் கிளாஸ்ல மாதாஜி அதான மாதாஜி? என்ன மாதாஜி? ஆன்லைன் கிளாஸ்ல பசங்க எல்லாம் சைலண்டாவே இருப்பாங்களா மாதாஜி? டீச்சர்ஸே பேசிட்டு டீச்சரே பதில் சொல்லிக்கணும். ஆமா மாதாஜி. ஆனா என்னோட கிளாஸ்ல பாவங்கள் எல்லாம் வீடியோ ஆன் பண்ணும், சிலதெல்லாம் பண்ணும், சிலது பண்ணாது. ஏன்னா காத்தால 6 மணி இல்லையா, குழந்தை எல்லாம் கஷ்டமா இருக்கும் பாவம். ரொம்ப 6 மணிக்கு எழுப்புறது எனக்கே சிலப்ப தோணும், பாவம் குழந்தைன்னு. இப்ப என்ன பண்ண முடியும், 6 மணிக்கு கிளாஸ்னா 6 மணிக்கு வரதான் வேணும். 6:15 6:30 அப்படி வருவா. சிலப்ப லேட்டா வருவா. என்னமா லேட்டா வந்த? தூங்கிட்டேன் மாதாஜி. இன்னசென்டா சொல்லும். அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்ல முடியும் இல்லையா, பாவமா இருக்கும். சரிம்மா நோ ப்ராப்ளம், நாளையில இருந்து சீக்கிரம் எழுந்துருங்க. ரொம்ப கியூட் பசங்க எல்லாம். ஓகே மாதாஜி, யாரு நெக்ஸ்ட்? ஜெயந்தி மாதாஜி படிச்சீங்களா? படிச்சுட்டேன் மாதாஜி. படிச்சுட்டாள். அப்போ இப்ப ராஜேஸ்வரி மாதாஜி தான். படிங்க மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி படிங்கோ, அன்மியூட் பண்ணி படிங்கோ. இல்லன்னு நினைக்கிறேன். ஓகே, ரமேஷ்குமார் பிரபுஜி படிக்க போறா? திரும்பி சான்ஸ் கேட்கிறேன், அவர் ஃப்ரீயா இருந்தா படிக்கட்டும். ஓகே, சாந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நானே படிக்கிறேன். நாமாம் தஸ்கிரினோ முதா பிரபத்யந்தே நராதமக மாயா மாயா பக்ருதா அசூரம் பாவம் அஸ்ரிதா. இதா இருக்குன்னு தெரியல எனக்கு. இன்னொரு தடவை படிக்கிறேன் பாருங்க. நாமாம் தஸ்கிரினோ முதா மாதாஜி துஷ்கிருத்தினோ. நம்ம இது துஷ்கிருத்தினோ முதா 4 பேஜ் இருந்தது. இதோட நினைவு இருக்கா எல்லாருக்கும்? 4 பேஜ் பர்ஃபெக்ட் இருந்தது. துஷ்கிருத்தினோ முதா பிரபத்யாந்தே நராதமா மாயா மாயா ஜனா அசூரம் பாவம் அஸ்ரிதா. அதாவது those miscreants who are grossly foolish. மாதாஜி அது வேண்டாம், இந்த ஸ்லோகம் மாத்திரம் படிச்சா. நமாம் துஷ்கிருத்தினோ மூடாஹா. மூடர்கள். துஷ்கிருத்தினா யாரு? யார் நம்பிக்கை இல்லாதவர்கள், அவர்கள்லாம் யாரு? மூடர்கள். பிரபத்யந்தே நராதமாக, அவங்க பேரு மூடர்கள். நராதமா, நரான இந்த மனுஷர்கள் தான், ஆனா நர ஆதமா அந்த மாதிரி கீழ் நிலையில இருக்கிற மனிதர்கள். அப்புறம் மாயையா பகிர்த்த ஞானா, மாயையில குழம்பி போன ஞானிகள் தான். என்னது PhD டாக்டர் இன்ஜினியர் எல்லாம் ஆயிருப்பாங்க, ஆனா மாயையில சிக்கின்றவர்கள் வந்து யார்? இவாள்லாம் என்ன வந்து நான் யாருன்னே அவங்களுக்கு வந்து தெரியாது. ஆசுரம் பாவம் அப்படின்னா ஆசுரிக் குவாலிட்டி இருக்கிறவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்னை பத்தி தெரியாது. துஷ்கிருத்தினா, அவளெல்லாம் துஷ்கிருத்தினா சொல்லுவா. அடுத்தது சுக்கிருத்தினா வரும், அடுத்த முதல்ல வரும் வேர்ஸ்ல வரும் அந்த சுக்கிருத்தினா வரும். சரி, இவாள்லாம் துஷ்கிருத்தினா 4 பேர். இது நம்ம 4 பேஜ் படிச்சோம், 4-5 பேஜ் படிச்சோம். நினைவு இருக்கா எல்லாருக்கும்? பெரிய பர்பட்டா இருந்தது, ஆனா படிச்சோம் நம்ம. எஸ். அப்ப இதுல என்ன கொடுத்திருக்குன்னா, those miscreants who are grossly foolish, lowest among mankind. நராதமா, அவ வந்து நராதமா. foolishங்கிறது யாரு? மூடர்கள். அப்புறம் whose knowledge is stolen by illusion. இது நராதமா மாயையா. இதுதான் மாயையா பகிர்த ஞானம் அப்படின்னா இல்யூஷன்ல, மாயையில மாட்டின்ற அந்த மனிதர்கள் அவங்க நாலேஜ் வந்து இழக்கிறாங்க. ஏன்னா மாயையில வந்து சிக்கன் இருக்காங்க, அவங்களுக்கு சரியா புலப்பட மாட்டேங்கிறது. இவன் இந்த 2 கை ரூபம் வந்து இது மாடு மேய்க்கும் புள்ளதான் நினைக்கிறாங்க. அவரோட சுய உருவம் இந்த மாதிரி இருக்குன்னு அவங்களுக்கு தெரிய வரதில்லை. என்னதான் பௌதிக உலகத்தை படித்திருந்தாலும் அவளுக்கு கிருஷ்ணரோட இது தெரியாது. ஆக்சுவல் கிருஷ்ணாவோட எப்படி உருவம், அவர் எவ்வளவு பவர்ஃபுல்னா அவங்களுக்கு கண்ணுக்கு புலப்பட மாட்டேங்குது. And who partake of the atheistic nature of demons do not surrender unto me. யாருக்கு டிமானிக் குவாலிட்டிஸ் நிறைய இருக்கும் அவங்களுக்கு இந்த மாதிரி 4 பேர்களுக்கு என்னை வந்து புரிந்து கொள்ள முடியாது. நிறைய படிச்சோம் நம்ம. எஸ், அதான் மூடர்கள், நராதமா, அவசரம் பாவம், மாயையா பகிர்ந்த ஞான. இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோமே. இதுவும் மூடர்கள் எப்படி? மூடர்கள் இந்த மாதிரி இருப்பாங்க. இது பர்பட்லி அவர் கொடுத்திருக்காரு பிரபுபாதா, அதனாலதான் இந்த பிக்சர் போட்டுருக்கான். அவன் வந்து ஒரு கட்டு புல்லுக்கு வேண்டிய நினைவு இருக்கா எல்லாருக்கும்? நீங்க நினைச்சு பார்த்தா தெரியும். அதனால நம்ம அவ்வளவு டீட்டெயிலா ஏன் படிச்சோம்னா இதெல்லாம் நினைவு வரணும் தான். ஒரு இது கழுது அவ்வளோ பொதி சுமந்துட்டு போறது, ஆனா எதுக்கு போறது? ஐயோ அடிப்பனே, என்னோட ஓனர் என்ன அடிப்பனே, அந்த ஒரு கட்டு புல்லு ஒரு எக்ஸ்ட்ரா கொடுக்குறான், அந்த சாப்பாட்டுக்கு வேண்டி அதெல்லாம் உழைக்கிறது. அப்படி மாடு மாதிரி உழைக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அது வந்து கழுத உழைக்கும்.
அந்த மாதிரிதான் நம்ம மனுஷா இருக்கோம். வேலை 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 வேலைன்னு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். யாரு ஓனர்? அந்த அவருக்கு ஆக்சுவல் ஓனர் கிடையாது, நம்ம கடவுள் தான் ஓனர். ஆனா அவருக்கு கடவுளுக்கு வேலை செய்யாம நம்ம வந்து எங்க ஜாப் பண்ணிட்டு இருக்கோமோ அவன் சம்பளம் போடுறான்னுட்டு அவனுக்கு உழைச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் பிரபுபதா இதுதான் ஃபிட் பண்றேன். அப்புறம் இவர் மூடர்கள், இது வந்து மூடர்கள். அப்புறம் இது வந்து மாயையா பகிர்த்த ஞானம், மாயையில சிக்கின்னு இருக்காங்க. யாரு? ஜடாய் மதாய். அதான் படிச்சோமே, அவன் வந்து பிராமண குலத்தை பிறந்தவர்கள். ஆனா என்னது குடி அந்த மாதிரி ஒரு இது இல்லாம, ஒரு ப்ராப்பர் வே ஆஃப் லிவிங் அந்த மாதிரி இல்லாம இருக்கும்போது இவர் யாரு? சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த அவர் இருந்த சமயத்துல அவர் வந்து எல்லாருக்கும் போயிட்டு சொல்லணும். நம்ம வீடு வீடா போய் சொல்லலாம். எல்லாரும் ஹரே கிருஷ்ணா பண்ணுங்க, எல்லாம் பஜனை பண்ணுங்க, எல்லாம் பகவான் நாம எடுங்க. இதுதான் நமக்கு வந்து ஒரு துருப்பு சீட்டு மாதிரி, ஒரு என்னது, ஒரு ஆங்கர் மாதிரி. இதுல இருந்து நம்ம விடுபட்டு நம்ம பகவான் உலகத்துக்கு போனோம். அப்ப நீங்க எல்லாரும் ஜபா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்ப வீடு வீடா பண்ணும்போது இவங்க வீட்லயும் போயிட்டு சொல்றாங்க. நித்யானந்த பிரபு இவர் சொல்லியிருக்காரு, நித்யானந்த பிரபு நீ போயிட்டு பண்ணு அப்படின்னு. இப்ப வீடு வீடா போனோன்னு இவங்க குடி போதல் என்ன பண்ணிட்டா, என்ன நீ என்ன சொல்ற, ஏது பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கல்ல விட்டு நித்யானந்த பிரபு மேல அடிச்சுட்டா. அப்ப என்ன எடுத்து அது வந்து இவரு கோவம் வந்துருது. கடவுளுக்கு எப்பவுமே எப்படின்னாக்கா, என்ன வேணா நிந்திச்சுக்கோ பரவாயில்ல, ஆனா என்னோட டிவோட்டிஸ் மாத்திரம் நீ ஒண்ணும் பண்ணாதே. என் டிவோட்டியை நீ ஹார்ம் பண்ணா ஐ வில் நாட், அவருக்கு வந்து பொறுத்து கொள்ள மாட்டார். அப்ப அடிக்க போயிடுறார். அப்ப ஆனா இவர் நிறுத்துறாரு நித்யானந்த பிரபு, இல்ல அவன் அஜ்ஞானத்தை தான் அந்த மாதிரி பண்றாங்க. அப்ப வந்து அவர் அந்த அஜ்ஞானத்தை போக்குறதுதான் நம்ம கடமையை தவிர அவங்களை வந்து அடிச்சு துன்புறுத்துறதுல நம்ம அந்த எண்ணம் இல்லை நமக்கு அப்படிங்கிறோட சரி. அப்ப இவங்க புரிஞ்சுட்டு விடுவாங்க, ஓ இவங்களோட எல்லாம் இந்த மாதிரி நல்லவர்களா இவங்க அப்படின்னு they become a good devotees. அது ஒரு ஸ்டோரி இருக்கு. அப்புறம் இதை வந்து ராவணன் இந்த மாதிரி விழுவாங்க, ரொம்ப ஜப்பா பண்ணுவாங்க, எல்லாம் கரெக்ட் தான். ஆனா என்னது, அவங்க எண்ணம் என்னது, எல்லா உலகத்தையும் நம்ம ஆளணும், பகவானை விட நம்ம வந்து கிரேட்டா இருக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களே அழிஞ்சு போனாங்க. சோ இது வந்து ஆசுரிக் பாவம், அசுரத்தனம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அழிஞ்சு போனாங்க. இது வந்து மாயையில சிக்கின் இருக்கிறவங்க அந்த கஷ்டத்துல இருப்பாங்க, பகவானை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இது வந்து மூடர்கள், மாட உழைக்கிறோம் அப்படின்னு அவங்க. எஸ் 7.16 யார் படிச்சாங்க லாஸ்ட்? சாந்தி மாதாஜி படிச்சீங்களா? இல்ல ராமா? நான் படிக்கிறேங்க மாதாஜி. படிங்க. சதுர்விதா பஜந்தே மாம் ஜனாக சுக்ரவினோர்ஜுன ஆர்த்தோ ஜிஜ்ஞாசுர் அர்த்தார்த்தி ஞானி சபரதர்ஷபஹ. சாரி மாதாஜி, ஞானி சபரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. ஒன்லி இந்த ச படிக்க, இது மாத்திரம் சன்னு படிக்க பழகுமோ, இட் வில் பி பெர்ஃபெக்ட். ஓகே, ச ஞானி, சனா ஆண்ட், நிறைய ஆண்ட் வந்துட்டே இருக்கும் இங்க, அதனால அது வந்து சன்னு படிக்கணும். அப்ப இது என்னதுன்னா, முன்னாடி என்ன பார்த்தோம், துஷ்கிருத்தினம், யாரெல்லாம் மூடர்கள், அந்த நம்பிக்கை இல்லாதவர்களை பத்தி பார்த்தோம். இப்ப வந்து 4 பேர் இருக்காங்க நம்புறவங்க, யாரெல்லாம் துயருற்றோர், அப்புறம் வந்து இது என்னது ஆர்த்தோ அர்த்தார்த்தி, ஆர்த்தோ ஜிக்ஞாசு, அடுத்த ஜிக்ஞாசு போட்டுருக்கு. ஜிக்ஞாசுனா இன்னும் ஆர்த்தோனாக்க துயருற்று, ரொம்ப எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, துயரமா இருக்கு, மனசு சரியில்லை, ஏதோ சரியில்லை, அதனால பகவான் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு ஒரு கும்பிடு போடுறது, ஏதோ சம்திங் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பகவான் வந்து வழிபடுறவங்க இருக்காங்க. 2வது கேட்டகரி யாரு? ஜிக்ஞாசுங்க போட்டிருக்கு. ஜிக்ஞாசுங்கிறது யாரு? இன்னும் கடவுளை பத்தி தெரியணும். மதுராக்கு எப்ப போனார், அவர் பிருந்தாவனத்துக்கு எப்ப வந்தார், யாரு கூட சண்டை போட்டார், எந்த அசுரர்களை அழித்தார், இதெல்லாம் அந்த ஸ்டோரியில எல்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் பகவான் வந்து அவங்கள நல்லவர்கள் தான், ஆனா அந்த மாதிரி கேட்டகரி அப்படி. அப்புறம் அர்த்தார்த்தி, பணம் வேண்டும், எப்போ எது போனாலும் என்ன, எனக்கு அது இன்னும் நிறைய பிசினஸ், இன்னும் பணம் வேணும், அவ பணத்துக்கு வேண்டியே பகவானை வந்து வழிபடுவாங்க. அதுவும் தப்பில்லைங்கிற பகவான், பரவாயில்ல, அதுவும் தப்பு கிடையாது. ஏன்னா பௌதிகம் தான், பணம் சம்பாதிக்க பௌதிகம் தான். ஆனா பகவானை வந்து நம்புறாங்களே, பகவான் நம்பி அது பண்ணும்போது என்ன, பகவானுக்கு ஸ்பெண்டும் பண்ணுவாங்க. கோயில்ல எல்லாம் அன்னதானமோ சம்திங், ஒரு கும்பாபிஷேகம், எல்லாத்துக்கும் அவங்க ஸ்பெண்டும் பண்ணுவாங்க. நிறைய பணம் வந்துன்னா அந்த மாதிரி ஸ்பெண்டும் பண்ணுவாங்க. தன்னோட சொந்த இதுக்கு வேண்டி கேட்கறது இல்ல, தான தர்மமும் பண்ணுவாங்க. அப்புறம் ஞானிங்கிறது யாரு? எல்லாம் எனக்கு தெரியும், இனிமே எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணும் இல்லை, எனக்கு அல்டிமேட் என்னது, நான் சோல், நான் வந்து பாடி இல்ல, சோல். என்னோட நிரந்தரமான என்ன சுபாவம் என்னது, பகவானை இது பண்ணும், சேவை பண்ணும், அதுதான் என்னோட நிரந்தரமா உள்ளது. அந்த மாதிரி ஞானி பரதர்ஷப, இந்த மாதிரி 4 பேர் இருக்காங்க. ஓ பெஸ்ட் அமங் பரதாஸ், அர்ஜுனா, 4 kinds of pious men render devotional service unto me. The distressed, யாரு துயரமா இருக்காங்க அவங்க, the desirer of wealth, பணம் வேணும்னு சொல்லிட்டு கேட்கறவங்க, இன்குசிட்டிவ், பகவானை பத்தி இன்னும் நிறைய கேட்டுக்கணும், எங்கெல்லாம் இருந்தாரு, எப்படி எல்லாம் பண்ணாரு. And he who is searching for knowledge of the absolute, பகவானை தொழணும், பகவான் எனக்கு நான் சேவை புரியணும், பகவானுக்கு எனக்கு சேவை பண்ணணும், இது ஒன்னே தான். அப்புறம் எப்போ மெடிடேஷன் ஆன் காட், இதேதான் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி 4 அப்புறம் இந்த பக்தர்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம்.
பார்த்தோம்னு நான் இதுல அப்ப லெவல் 1ல நான் இதெல்லாம் சொல்லுவேன். கஜேந்திர மோட்சத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். கஜேந்திரோட காலு வந்து இது கவ்விடோன்னு என்ன எடுத்து ஆனா மட்டும் அந்த ஃபேமிலி எல்லாம் பார்த்தது இழுத்து பார்த்தாங்க, ஒண்ணும் முடியல, அப்படியே விட்டுட்டு போயிடும். இதுல என்ன தெரியறதா, நம்மளும் ஒரு ப்ராப்ளம் இருக்கணும்னு ஆனா மட்டும் நம்ம பிரதர் சிஸ்டர் எல்லாம் ஹெல்ப் பண்ண பார்ப்பாங்க, கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க, ஒண்ணும் முடியலன்னு அப்புறம் என்ன பண்றது, உன்னோட தலையில விட்டு அவ்வளவுதான் சொல்லிட்டு கொஞ்சம் எல்லாம் ஹெல்ப் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ நம்ம மீளலைன்னா சரி எப்படி பாடு அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் யாரு ஹெல்ப் பண்றதுக்கு, கடவுளை தான் கூப்பிடணும். கடவுளே அப்படிங்கிறது கூப்பிட்டு அவர் வந்து விடுவார். அப்ப இவர் என்ன சொல்றாரு, கஜேந்திரா அவ்வளவு பெரிய டிவோட்டி என்ன சொல்றாரு, நான் என்னை காப்பாத்துறதுக்கு எல்லாம் கூப்பிடல, அந்த குளத்துல வந்து அந்த இது இருந்தது, தாமரைப்பூ இருந்து அது உங்களுக்கு ஆஃபர் பண்ணுவேன், தான் உயிர் இப்படி ஊசலாகி இருக்கு, அப்போ என்னது பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும், அந்த ஒரு பக்தி அவருக்கு மேலோங்கி இருந்தது. அந்த மாதிரி நம்ம வந்து தூய பக்தர்களோட 7 இது போட்டிருக்கு. அந்த மாதிரி அவர் வந்து இந்த பூவை கொடுக்குறாரு, இது வந்து லோட்டஸ். அப்புறம் இது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, என்னது அந்த மானம் இது பண்ணும்போது இவ எல்லாரையும் வேண்டி இப்ப கேட்கிறா, திரௌபதி என்னை காப்பாற்றுங்க எல்லாம் சொல்லும்போது யாருமே இப்ப ஒண்ணும் பண்ணல. கடைசியில 2 கையும் விரிச்சு கிருஷ்ணான்னு கூப்பிட்டோட கிருஷ்ணா தான் வந்தார், மானத்தை காப்பாத்தி எல்லாம் ஹெல்ப் பண்ண. அதுவும் தெரியும். இவர் வந்து சுகர், இந்த இவர் இருக்கார் இல்லையா, இவர் வந்து இது ஒரு என்ன ஸ்டோரினா, சிவன் பார்வதி, சிவன் வந்து இது பார்வதி கேட்கிறா, எனக்கு வந்து கிருஷ்ணனோட கதையெல்லாம் கேட்கணும், பாகவதம் கேட்கணும், எனக்கு வந்து கிருஷ்ணர் கதையெல்லாம் சொல்றேளா அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கேட்டணும். அதுக்கு என்ன நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நான் ஒரு ஃப்ளோல சொல்லிட்டே போவேன், நீ அப்படி சொல்லிட்டு இருக்கணும், அட்லீஸ்ட் எனக்கு தெரியும் நீ வந்து கேட்டுட்டு இருக்க அப்படின்னு. அப்போ சரி சரி அப்படின்னா, அப்ப இவரும் சொல்லி இவ்வளவு சொல்லிட்டே இருக்கா, ஏதோ முனகின்னு இருக்கா. சரி எல்லாம் ஒரு மாதிரி சொல்லி முடிச்சு பார்த்தா இவ பார்வதி தூங்கி இருக்கா, தூங்கி போயாச்சு. அப்ப யார் இவ்வளவு நேரம் கொட்டினா பார்த்தா பார்வதி தேவியோட ஒரு என்னது பெட்டு கிளி இருந்துதான், செல்ல ஒரு இது பெட். அந்த கிளி வந்து கேட்டு இவ்வளவு நேரம் கொட்டினது, அது அப்ப அந்த கிளி தான் கேட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவர் போறாரு, ஐயோ இது என்னது கிளி என்ன கேட்டிருக்குன்னு. அந்த கிளி பறந்து போயிட்டு இங்க இவர் என்னது, இவர் வந்து வியாசரோட வைஃபா, யாரோட முனிவர், ஐ திங்க் வியாசர் தான் நினைக்கிறேன், அவரோட வைஃப் வந்து இப்படி கொட்டாய் விடும்போது அவர் வாயில போயிடுறது, இந்த கிளி வாயில போயிட்டு வயத்துக்குள்ள போய் உட்கார்ந்து வெளியில வரதுக்கு ரெடியே இல்லை, நான் இனிமே வெளியில வரமாட்டேன், நான் உள்ளே உட்கார்ந்துருப்பேன். 12 வருஷமா அது வந்து வயத்துல அந்த குழந்தை, அந்த கிளினா அது குழந்தை ரூபத்துல வச்சுட்டு இருக்கா அப்படின்னு. அது என்னன்னா, இல்ல வெளியில வரமாட்டேன், ஏன் அப்படி கேட்டா, இல்ல நான் வெளியில வந்தா என்ன மாயெல்லாம் எனக்கு இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா 3 மெட்டீரியல் மோட்ஸ் நம்மளுக்கு பிடிச்சுக்கோ அப்படின்னு, நான் அதனால வெளியில வரமாட்டேன், உள்ளே நான் ஹாப்பியா இருக்கேன், பகவானுக்கு இதை கேட்டுட்டு இருந்தேன் இவ்வளவு நேரமா, எனக்கு வந்து பகவானோட தியானம். ஏன்னா அது சொல்றோம் இல்லையா, குழந்தை உள்ள இருக்கிறது வரைக்கும் என்ன சொல்லுமா, நான் திரும்பி வந்து இந்த உலகத்தை பிறக்க போறேன், ஆனா கடவுளை நான் இனிமே இந்த மாதிரி தப்பு செயல் பண்ண மாட்டேன், நான் இப்போ இது ஒரு லாஸ்ட் சான்ஸ் கொடுங்க, நான் இந்த வெளியில வந்துட்டு இனிமே நான் உங்களை வந்து ப்ரே பண்ணி நான் உங்களை நல்ல வழியில இருப்பேன். ஆனா வெளியில வரும்போது வந்தோடனே என்ன ஆகும், இந்த முக்குணங்கள் தாக்கி பகவானை மறக்கிற நிலையில வந்துடும். ஆனா பயத்துல இருக்கிற வரைக்கும் குழந்தைக்கு நல்லா கேட்குமா, அது சயின்டிபிக்கலி ஆல்சோ ப்ரூவ்டு. அதனாலதான் நல்ல புத்தகம்லாம் அந்த அம்மாமார்கள் படிக்கணும், அந்த பயப்படுற அந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது, ராத்திரி எல்லாம் வெளியில பயப்படக்கூடாது, மெயினா அவங்க பயந்தா அந்த குழந்தைக்கு அது பாதிக்கும் அப்படின்னு. அதே குழந்தைக்கு நல்ல அறிவு இருக்கும், போன ஜென்மத்து இதெல்லாம் கூட நினைவு இருக்குமா. அப்புறம் கிருஷ்ணரே வந்து சொல்றேன், இல்ல நீ அந்த மாதிரி பயப்படாதே, உனக்கு வந்து தனி அருள் நான் கொடுக்குறேன், நீ வெளியில வந்தாலும் நல்ல ஞானத்தோட இருப்பாய், உனக்கு வந்து அந்த இதெல்லாம் வந்து இதாகாது, என்னது இந்த முக்குணங்கள்லாம் உன்னை தாக்காது அப்படி அந்த மாதிரி வரம் கொடுத்ததுனால வெளியில வந்துட்டார். வந்து எப்படி சுகபிரம்மர், இவர் தான் சுகர். இவர் வந்து அப்புறம் எல்லாருக்கும் வந்து இது பரீட்சித் மகாராஜா பாகவத கதை, பரீட்சித் மகாராஜா ஸ்டோரி தெரியும் இல்லையா உங்களுக்கு, ரிஷி ஸ்ருங்கர் ரிஷிங்கிற ஒரு ரிஷி வந்து தபஸ் பண்ணிட்டு இருந்தார். இவர் வந்து ராஜா, ரொம்ப நல்ல ராஜா, எக்ஸாட்டிக், ஒரு பகவானே சொல்ற இல்லையா, மனிதர்கள்ல அவர் வந்து ராஜாவா இருக்கார், ஒருத்தருக்கு ஒரு இதுல எப்படி இருக்காங்க, மனிதர்கள்ல நான் ராஜாவா இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்தை வரும். சோ இவர் ரொம்ப நல்ல இதா இருந்தார். அப்புறம் என்ன ஆயிடுது, இவர் ஒரு காட்டு இதுல வந்துட்டு இருக்கும் போது தாகம் ஏற்பட்டிருக்கு. சோ அந்த முனிவரோட யாரு சங்கர் முனி அந்த ஆசிரமத்துக்கு வந்தோன்னு பார்த்தா அவர் வந்து இப்படி வந்து தியானம் பண்ணிட்டார். எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, எனக்கு வந்து தண்ணி கொடுங்கன்னு கேட்டு பாக்குறேன். அவர் வந்து ராஜா வந்ததும் தெரியாது, அவர் பாட்டுக்கு தியானத்தை இருந்திருக்கார். இவருக்கு கோவம் வந்துட்டு, நார்மலி இஸ் அ வெரி நைஸ் பர்சன், அந்த டைம்ல அவர் கோவம் வந்துட்டு இப்படி பாக்குறேன், இன்னும் நான் இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு கீழே இருந்த ஒரு செத்த பாம்பு எடுத்து இப்படி போட்டு விடுறாரு. அது ஒரு மாலையா விழுந்துடுது. அவருக்கு அப்பவும் தெரியாது, ஏன்னா அவர் ஆழ்ந்த தியானத்துல இருக்காரு, அவர் சாந்தமா அவரோட தியானத்துல இருக்காரு. இவர் அதை பண்ணினார், அவர் மட்டும் போயிட்டார். ஏன்னா அவருக்கு அந்த கோவத்துல என்னது பண்ணியாச்சு. அதனால நம்ம அந்த ஸ்லோகம் முடிச்சோம். கோவம் வந்தா மூடர்கள் அவளுக்கு என்ன ஆயிடுறது, என்ன பேசுறோம் தெரியாது, மயக்க நிலையில போயிடுவாங்க, புத்தி பேதலிச்சு போகலன்னு சொல்லுவாங்க. அந்த கோவம் வரும்போது வாயை திறக்க கூடாது சொல்லுவாங்க, ஏன்னா அந்த டைம்ல என்ன வார்த்தை வரும்னு தெரியாது, நம்ம கண்ட்ரோல் இருக்காது.
சோ அது மாதிரி பண்ணிட்டு போயிட்டார். ஆனா அவரோட பிள்ளை இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பான். அவன் வந்து ஸ்ருங்கி, அந்த பிள்ளை பேரு ஸ்ருங்கி. அவன் அதை பார்த்துட்டு சொல்றான், என்னது எங்க அப்பாவோட இதுல போயிட்டு நீ ஒரு இதுல இருந்தார், தியானத்துல இருந்தார், அவருக்கு போயிட்டு நீ செத்த பாம்பை எடுத்து போட்டுட்டு போனியா, இரு நான் உனக்கு சாபம் போடுறேன்னு சொல்லிட்டு சாபம் போட்டுட்டார். என்னது 7 நாள்ல நீ செத்து போயிடுவே அப்படின்னு. அது வந்து கேட்ட பரீட்சித் மகாராஜ் ரொம்ப சந்தோஷம். நான் இறக்க போறேன், 7 நாள்ல இருக்க போறேன்னா சோ நைஸ். ஏன்னா நமக்கெல்லாம் டேட் ஆஃப் பர்த் வேணா குறிப்பாங்க டாக்டர்ஸ், இந்த நேரத்துல இந்த டைம்ல இந்த நாள்ல நான் வந்து குழந்தைய எடுக்க போறேன் அப்படின்னு. இப்பெல்லாம் அப்படிதானே, எல்லாமே சி செக்ஷன் தானே. ஆனா இறப்பு வந்து டாக்டர்ஸ்க்கு தெரியும், யாருக்குமே இன்னும் இது வரைக்கும் கால்குலேட் பண்ணது இல்லை, யார் எப்போ இறக்க போறாங்கன்னு தெரியாது. ஆனா இவருக்கு அது ஒரு வரப்பிரசாதமா தெரிஞ்சு கொடுத்தாரு. ஆஹா சோ நைஸ், 7 நாள்ல நான் இறக்க போறேன்னா எல்லா ராஜ்யம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இனிமே நான் கிருஷ்ண கதை தான் கேட்க போறேன் அப்படின்னு பாகவதம் கதையெல்லாம் சுக மகாராஜ் சேர்ந்து இவர் கேட்டு இருக்காரு. இதுதான் அந்த ஒரு ஸ்டோரியோட இது. ஆனா அவ அப்பா சொல்றாரு, சுங்கர் சொல்றேன், என்ன நீ இப்படி பண்ணிட்டு, அவர் எவ்வளவு நல்ல ராஜா, அவர் ஏதோ ஒரு இதுல பண்ணிட்டார், நீ போயிட்டு அவரை பண்ணினீங்க, இதெல்லாம் பெரிய தப்புன்னு பிள்ளைய அதட்டுறார். பிள்ளை பணம் பண்றது தப்பு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இது வந்து இவர் என்னது துருவ மகாராஜா, துருவன், இது தெரியும் இல்லையா எல்லாருக்கும், நம்ம பிபிடி இன்னும் நல்ல டீட்டெயிலா பார்ப்போம். துருவ மகாராஜா எப்படின்னா வந்து இது அப்பாவுக்கு வந்து 2 மனைவி. அவ அப்பா பேர் மறந்து போயிட்டேனே. அவ அப்பாவுக்கு 2 மனைவி, சுனிதி சுருச்சி. சுனிதி வந்து மூத்த பொண்டாட்டி, அவரோட பிள்ளைதான் இவர். அப்புறம் வந்து 2வது வந்து நல்ல பியூட்டிஃபுல் ஃபீமேல கல்யாணம், அவர் வந்து சுருச்சி. உத்தான பதம் தான் அந்த ராஜா பேரு. அப்புறம் வந்து மனைவி வந்து சுருச்சி சுனிதி, சுனிதி சுருச்சி. சுனிதியோட மகன் தான் இவர் துருவன். சுருச்சியோட மகன் அவர்தான் உத்தான பதன். ஓ அப்போ ராஜா பேரு உத்தமன் மாதாஜி, உத்தமன். அந்த பிள்ளை பேரு உத்தமன், சுருச்சியோட உத்தமன். இல்ல நான் உத்தான பாதன் கன்ஃபியூஸ் பண்றேன், அது ஒரு ராஜா பேர் தான். அது அப்பா. இது வந்து அந்த குழந்தைய வந்து கொஞ்சம் இருக்காரு அவன் அப்பா. அப்ப இந்த குழந்தையும் போயிட்டு நானும் போயிட்டு, அப்பா காமன் தானே, அம்மா தானே வேற வேற, நானும் போயிட்டு சின்ன குழந்தை 5 வயசு குழந்தை அம்மா அப்பா மடியில போய் உட்காந்தோன்னா அவன் அப்பா ஆனந்தமா 2 குழந்தையும் வச்சுக்கிறாரு. ஆனா இந்த 2வது அந்த சித்திக்காரி என்ன பண்றா, கீழே இறங்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கீழே தள்ளி, நீ எல்லாம் உட்காரத்துக்கு லாயக்கு கிடையாது, இன்னும் மூத்த பொண்ணோட மூத்த வைஃபோட பிள்ளைதான், நாளைக்கு ராஜ்யம் இவனுக்கு வந்துடுமேன்னு ஒரு பயம், அதனால நீ போ, உனக்கெல்லாம் ரைட்டு கிடையாது. ஏன் நான் உட்காரக்கூடாது, அப்பா என்னுடையதும் அப்பா என்னோட அப்பாவும் தானே. இல்ல அதுக்கு வந்து ஒரு குடிப்பினை வேணும், என் வயத்துல பிறந்தாதான் உனக்கு வந்து அதுல உட்காரத்துக்கு, அப்பா மடியில உட்காரத்துக்கு தகுதி இருக்கு. ஏன் அப்படி கேட்டோம், அதெல்லாம் நீ கடவுள்கிட்டே போய் கேளு. கெட்டதுலயே ஒரு நல்லது என்ன பண்ணிட்டானா, போய் கடவுள்கிட்ட கேளுன்னு சொல்லிட்டா. அது அழுதுண்டே அவ அம்மாட்ட போறது. ஏன்னா அவ அம்மாலாம் இங்க தனியா இருக்காங்க, இவங்க மாளிகைகள் எங்க இருக்காங்க. அம்மா இப்படி போனேன், இந்த மாதிரி சித்தி இந்த மாதிரி சொல்லிட்டானே, என்ன பண்றதுக்கு வந்து நான் வந்து நம்மளே இப்படி வந்து ஒதுக்கி நம்ம வச்சிருக்காங்க, ஒண்ணும் பண்ண முடியாது, அவங்க எப்படி சொல்றாங்களோ அதேதான் கேட்கணும், கடவுள்கிட்ட தான் நம்ம வேண்டிக்கணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து பிளான் பண்றது, 5 வயசு குழந்தை பிளான் பண்றது, ராத்திரியா வந்து இறங்கிடுறது, வீட்டை விட்டு போய் காடுல எல்லாம் போய் சுத்தி எல்லாம் தெரியும் போறது. அங்க போயிட்டு நாரதர் வர, நாரதர்கிட்ட கேட்கறாரு வந்து எனக்கு இப்படி கடவுளை பாக்கணும், நீ எல்லாம் அதெல்லாம் போக முடியாது, நீ வீட்டுக்கு போ, நீ சின்ன பிள்ளை, கடவுளையில பாக்குறதுலாம் ரொம்ப கடினம், நீ போன்னு. இல்ல போக முடியாது, என்ன உனக்கு என்ன பிரச்சனைன்னா, நான் ஏன் என்னோட அப்பா மடியில உட்காரக்கூடாது, அவரோட கொஸ்டின் அதேதான். சின்ன குழந்தை 5 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும் இல்லையா, நான் ஏன் என்னோட அப்பா மடியில உட்காரக்கூடாது, நான் ஏன் சித்தியோட வயத்துல பிறந்தாதான் உட்கார முடியுமா, இப்படி எல்லாம் கேட்கும்போது ஏன்னா கடவுள்கிட்ட கேட்டே ஆகணும். அப்புறம் ஆன மட்டும் சொல்லி பார்த்தாரு, கேட்கலையே, சரி போ. அப்ப இவர் சொல்ல, அதனால கடும் தவம் எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு சிஸ்டம் எல்லாம் சொல்றாரு. 1 மாசம் இப்படி வந்து வெறும் புல்லு மாத்திரம், இந்த உலர்ந்த இலைகள் சாப்பிடணும். அது வந்து அப்புறம் 2வது மாசம் வந்து 3 நாளைக்கு ஒருக்கா தான் காற்று சுவாசிக்கணும். இன்னும் நிறைய ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்கு. அப்புறம் 6 நாளைக்கு ஒருக்கா தான் வந்து என்னது என்னெல்லாமோ இருக்கு. 3 நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி குடிக்கணும், 6 நாளைக்கு ஒருக்கா தான் மூச்சு காற்றே இருக்கணும். அப்புறம் வந்து ஃபார் எவர் நீ வந்து ஒத்தக்கால இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் அப்புறம் வந்து 6 மாசம் ரொம்ப கடுந்தவம் எல்லாம் புரிந்து எல்லாம் பண்ணணும்னு பூமியே அதிர்ந்து போயிடுதான். அவர் அந்த ஒரு ஒத்த கால இருக்கும்போது அந்த ஒரு கால் கீழே இருக்கிறது அப்படியே நின்று தபஸ் பண்ணும்போது பூமியே கீழே ஆய்ந்து போட்டான். அப்ப எல்லாம் தேவர்கள் இதெல்லாம் வந்து பயந்துட்டாங்க, ஓ என்ன எடுத்து அப்படின்னு. அப்ப கிருஷ்ணரே வந்து அந்த பாஞ்சஜன்யம் அந்த சங்கால அவருக்கு இதெல்லாம் இப்படி வருடி கொடுத்து, நீ கண்ணு திறப்பா, நான் முன்னாடி வந்திருக்கேன். அவர் இல்ல கண்ணெல்லாம் திறக்க முடியாது, என் மனசுக்குள்ள அந்த பகவான் தெரியறார், நான் அவரை பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்டுதான் முடியாது அப்படின்னு சொன்னா, நான் தான் வந்திருக்கேன், கண்ணை திற. அப்புறம் அந்த கண்ணத்தெல்லாம் வருடி எல்லாம் பண்ணோட கண்ணு திறந்து பார்த்தோன்னு அவரோட திவ்ய ரூபத்தை பார்த்துட்டு அப்படியே மெய் மறந்து போயாச்சு. இந்த குழந்தை என்ன கேட்கணும்னே தெரியல. இதை விட என்ன கேட்க முடியும், ஒரு அப்பா மடியில உட்காரணும்னு கேட்டதுக்கு பகவானே கிடைச்சப்பறம் அப்பா மடின்னு கேட்க முடியுமானா அதை விட பெரிய ப்ரெஷர்ஸ் கிடைச்சு விட்டேன். இதுல நம்மளும் அதான் ஒரு லெசன் வில் டீச்சர்ஸ், ஒரு ஸ்டோரி வில் டெல்லர். பகவான் கொடுக்கறது நம்ம ஏதோ ஒரு சின்ன ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டு பகவான் கொடுக்கணுமே அவரை என்னவோ பெருசு கொடுக்கறதுக்கு வெயிட் பண்றேன்.
அப்ப நம்ம வந்து கேட்காம இருக்கும்போது பகவான் நிறைய கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு, கேட்காம இருக்கலாம். சோ அதெல்லாம் பண்ணிட்டு அவர் இந்த இவர் சொல்றாரு, எனக்கெல்லாம் உங்களை புகழ்த்தி பாடுறதுக்கு எனக்கு இன்னும் அறிவில்லை, ஒண்ணும் இல்லை, ஏன்னா ஸ்லோகம் எல்லாம் தெரியாது, சின்ன குழந்தை தானே. இப்ப அந்த பாஞ்சஜன்யத்தால இப்படி எல்லாம் பண்ணுவோன்னு நிறைய புகழ்த்தி எல்லாம் பாடி எல்லாம் பண்ணிட்டு, நீ போ, நீ வீட்டுக்கு போ, நீ வந்து இன்னும் இது என்னது கிங்கா இருந்து நிறைய வருஷம் நீ ஆண்டு எல்லாம் அனுப்புறோம், உனக்கு வந்து தனி உலகமே வைக்கிறேன். என்ன அப்பா மடி, என்ன அப்பா மடிக்கு தானே நீ ஆசைப்பட்ட, உனக்கு ஒரு உலகமே கிரியேட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒரு நட்சத்திரம், துருவ நட்சத்திரம், பகவான் அவரோட பேர்ல ஒரு நட்சத்திரம், இப்போ ஒரு ஐ திங்க் போல் ஸ்டார் என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, துருவ நட்சத்திரமே கிரியேட் பண்ணி கடைசியில இவர் வயசான அப்புறம் அம்மாவும் சுனிதியும் இவருமா சேர்ந்து அங்க இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டது, தெரியாது, ஐ டோன்ட் நோ ஃபார் இட் இஸ். அப்புறம் இது வந்து ராமாயணம் எல்லாரும் தெரியும். இவர் யாரு, ஆஞ்சநேயர் பெரிய பக்தர். ராமருக்கு வந்து இவ்வளவு கைங்கரியம் பண்ணி எல்லாம் கண்டேன் சீதையை சொல்லி எல்லாம் கண்டுபிடிச்சு லங்காயை எரிச்சு எல்லாம். அப்புறம் என்ன, லக்ஷ்மணன் மூர்ச்சையா விழும்போது மலையை எடுத்துன்னு வந்துட்டாரு, மூலிகை எடுத்துன்னு வானாக்கா அது தேடுறதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு மலையை பேத்துன்னு வந்துட்டார். அவ்வளவு பெரிய பலசாலி. அதனால எப்படி இருக்கார், தன்னோட பலம் தனக்கே தெரியாது, அப்படி உட்கார்ந்துட்டு இருப்பார், ஒரு சர்வெண்ட் மாதிரி கீழே உட்காந்துட்டு. ராமர் சீதா லக்ஷ்மணன் எல்லாம் இருந்தா அவர் எங்க இருப்பார், அவ பக்கத்துல நிற்க மாட்டார், கீழே உட்காந்துருப்பார். இப்படி சேவகன் மாதிரி. அப்ப இந்த மாதிரி ஒரு டிவோட்டியா இருக்கணும், சேவகனா இருக்கணும். அப்புறம் இது வந்து நைமிஷாரண்யத்துல வந்து சேஜஸ் அவங்கெல்லாம் கொஸ்டின் கேட்கறாங்க. இது வந்து பாகவதத்துல பாகவதத்தோட ஸ்டோரி ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருக்கு. அது வந்து நம்ம பார்த்தா தெரியும் என்ன ஒரு டெக்னிக்கலா இருக்கும். அது அந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறாங்க, இந்த டிவோட்டிஸ்க்கு எல்லாம் சொல்றாங்க. சோ இதெல்லாம் டிவோட்டிஸோட ஒரு ஸ்டோரி, 7 ஸ்டோரி போட்டிருக்கு. சோ இந்த மாதிரி எக்ஸால்டட் டிவோட்டிஸா இருக்கணும் அப்படி. அப்பா முடிச்சேனா, ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்புறம் 17 இதுல ஸ்லோகம் இல்லை, 17 சார், டெக்ஸ்ட் 17 படிச்சுடலாம். எவ்வளவு படிச்சாச்சுன்னா அதையும் முடிச்சுடலாம். இன்னைக்கு அங்க 14வது சாப்டர் தான், ஃபர்ஸ்ட் லெவல் 1 14 சாப்டர் சின்னதுதான், அது முடிச்சுடலாம். நேற்றுக்கு லேட்டா எடுத்தேன், நம்ம கிளாஸ் லேட் ஆச்சு, அங்கேயும் லேட்டா எடுத்தேன். 17 இல்லையா. தேஷாம் ஞானி நித்யயுக்தः ஏகபக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோத்யர்த்தம் அகம் ச மா பிரிய. இதுதானே வாட் இஸ் த பெஸ்ட் அமங் 4 kinds of. நான் என்ன சாப்டர் படிச்சேன், இல்ல இது வேற 17 why I'm not showing wrong. இது வந்து பிரிய வந்து சதுர்விதா பஜந்தேமா, அது 16. அப்ப இங்க வந்து 17 தப்பா போயிருக்கு. சதுர்விதா பஜந்தேமா, 4 கைண்ட் ஆஃப் பயஸ் பீப்புள். யார், இது வந்து ரிப்பீட்டட் தான். யாரெல்லாம் வந்து 4 பீப்புள் என்ன வந்து வழிபடுறவங்க யாருன்னு, யாரெல்லாம் துயருற்றோர், பொருள் வேண்டுவோர், அப்புறம் வந்து இது பகவானை வந்து கேள்வி கேட்டு மீன்ஸ் பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறவங்க ஞானி. ஆமாங்க, நம்பர் வாங்க. ஓகே, 7.80. யார் படிச்சுட்டு இருந்தீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அம்மா படிச்சிட்டு இருந்தாங்க மாதாஜி. என் மொபைல்ல சார்ஜ் இல்ல, அதனால அம்மா மொபைல்ல படிக்கிறாங்க. ஒரு நிமிஷம், ரமேஷ் பிரபுஜி ஆன் பண்ணிருக்காரு, படிக்கணுமா பிரபுஜி? சும்மாதான் ஆன் பண்ணிருக்காரு. படிச்சுட்டு பாப்போம், நீங்க படிச்சுங்க. ஓகே மாதாஜி. உத்தாராஹ சர்வ ஏவைதே ஞானி த்வ ஆத்மைவ மே மதம் ஆஸ்திதஹ ச ஹி யுக்தாத்மா மாம் ஏவானுதமாம் கதிம். யாரெல்லாம் இந்த 4 டிவோட்டிஸ் சொன்னோமே, இது என்னது, பொருள் வேண்டுவோர், துயருற்றோர், பகவானை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கிறவங்க அண்ட் ஞானி. All these devotees are undoubtedly magnanimous souls. இவங்க எல்லாருமே நல்ல சோல் தான். But he who is situated in knowledge of me, I consider to be just like my own self. யாரு ஞானி, இந்த கடைசியில ஞானி சொன்னேனே, அவங்க வந்து என்னோட லெவல்ல அவங்க இருக்காங்க. என்னோட லெவல்னா என்ன அர்த்தம், நல்லா புரிஞ்சுட்டு அவன் என்ன சேவை பண்றான், அவன் தான் தி பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப பணம் கேட்கிறவங்க பகவான் வந்து இது கொடுக்கல, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. நான் துயரமா இருக்கேன், எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, இந்த அவாக்கும் இல்ல. இன்குசிட்டிவா இருக்கிறவங்களுக்கும் இல்ல. யாரு ஞானியா இருக்கிறவங்களதான் I consider them as the perfect one. Being engaged in my transcendental service, he is sure to attain me the highest and most perfect good. அந்த ஞானியா இருக்கிறவன் தான் என்னை வந்து கண்டிப்பா அடைவான். ஏன்னா வந்து தான் யாருன்னு புரிஞ்சுட்டு சேவை பண்றான், எனக்கு வந்து டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் பண்றான். சோ அவன் வந்து கண்டிப்பா என்னுடைய இடத்தை அடைவான். அப்புறம் பகுநாம் ஜன்மநாம். யார் நெக்ஸ்ட்? சத்யபாமா மாதாஜி தானே? படிங்க மாதாஜி. சத்யபாமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செல்வம் பிரபுஜி படிங்க. மாதாஜி இருக்க மாதாஜி இன்வைட் பண்றது. படிங்க. பகுநாம் ஜன்மனாம் அந்தே அந்தே ஜனன ஞானவான் ஞானவான்
मां प्रपद्यते ते वसुदेव सर्वमिति सर्वमिति स महात्मा सुदुर्लभः என்னது பகூனாம் ஜன்மனாம் வந்து நிறைய கோடானு கோடி நம்ம வந்து ஜன்மங்கள் எடுத்திருக்கோம். அது கடைசியில என்னது ஞானவான்மா என்னை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய ஜன்மங்கள் எடுத்துட்டு அப்புறம்தான் புரிய வருது நான் யாருன்னு. அதுல இங்கிலீஷ்ல படிச்சோம். ஆஃப்டர் மெனி பர்த்ஸ் அண்ட் டெத்ஸ் நிறைய இந்த சுழற்சியில பிறந்து இறந்து he who is actually knowledge யாரு அப்புறம் என்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் சரண்டர் பண்ணுவாங்க என்கிட்ட. knowing me to be the cause of all causes என் காரணம் தான் எல்லாமே கிரியேட் ஆயிருக்கு அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறான். அண்ட் ஆல் தட் இஸ் இதெல்லாம் இருக்கோ எல்லாமே என்னாலதான் கிரியேட் ஆயிருக்கு. such a great soul is very rare. அந்த மாதிரி என்ன நல்லா புரிஞ்சுட்டு டோட்டல் கான்பிடன்ஸ் அவன் தான் பகவான் தான் எல்லாமே அப்படின்னு சொல்றவங்க ரொம்ப ரேர். அது எப்போ முடியறதான் நிறைய பகூனாம் ஜென்மம் நிறைய ஜென்மங்கள் எடுத்தாலும் யார் என்ன புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த மாதிரி சோல் ரொம்ப ரேர். சோ துர்லபக அப்படின்னா எனக்கு ரொம்ப ரேர். Yes. 19, 20, 24. Okay. 23. Skip பண்ணிடுறேன். 24 பண்ணலாம். Yes, 24 படிங்க யார் மாதாஜி? நான் படிக்கிறேன். அவ்யக்தம் வியக்தம். என்ன ராஜேஸ்வரி மாதாஜி வெயிட் பண்ணுவோம். செல்வம் பிரபுஜி இருக்கார் படிக்கணுமே. மாதாஜி நான் படிக்கவே இல்லை மாதாஜி. அவ்யக்தம் முடியல மாதாஜி இல்ல முடியவே இல்லை இருங்க. ஓகே மாதாஜி ஓகே மாதாஜி படிங்க பிரபுஜி. அவ்யக்தம் வியாக்திம் அபானம் மன்யந்தே மாம் அபுத்தயः பிரணாம்பவம் அஜானந்தோ பரம்பவம் அஜானந்தோ நமவ்யயம் அனுத்தமம். எஸ் அன்இன்டெலிஜென்ட் மேன் யாரு வந்து புத்தி இல்லாம இருக்காங்களோ who do not புத்தி இல்லாதவங்க ஏன் இப்படி காட்டியிருக்காங்கன்னா இவங்க எல்லாம் சயின்டிஸ்ட். இவங்க எல்லாம் பௌதிக உலகத்துல நல்லா வந்து படிச்சு நல்ல திறமசாலியா ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க. ஆனா பகவானோட விஷயத்துல ஜீரோ. அவங்க வந்து அன்இன்டெலிஜென்ட் அவெல்லாம் அன்இன்டெலிஜென்ட் மென் தான் சொல்றது. பௌதிக ஆன்மீகத்துல அவங்க எல்லாம் they are considered as unintelligent who do not meet perfectly think that I, the Supreme Personality of Godhead, Krishna, was impersonal before. முன்னாடி உருவம் இல்லாம இருக்கேன், இப்ப உருவத்தோட இருக்கேன். ஒரு குழந்தையா பிறந்து இவாளுக்கு வாசுதேவிக்கு ஒரு குழந்தையா பிறந்திருக்கேன் அப்படிதான் நினைக்கிறாங்களே தவிர நான் இன்னுமே என்னோட ஆழ்நிலை உருவத்துல இருக்கேன்னு அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. என் காரணம் தான் எல்லாம் வந்து கிரியேட் ஆயிருக்கு. நான் ஒரு உருவம் எடுத்து வந்திருக்கேன் கரெக்ட் தான், ஒரு பர்பஸ்க்கு இந்த ஒரு அவதாரம் எடுத்திருக்கேன். ஆனா அவங்க வந்து இதுதான் நிஜம், இதை பத்தி அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நான் இந்த மாதிரி ஒரு உடல் எடுத்துன்னு வந்திருக்கேன், இது ஒண்ணுதான் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. I was impersonal before and I have now assumed this personality. Due to their small knowledge, சிற்றறிவு படைத்தோம் நம்ம படிச்சோமே, they do not know my higher nature. அவங்களுக்கு என்னோட இந்த மாதிரி ஹையர் நேச்சர் பத்தி அவங்களுக்கு தெரியாது. which is imperishable and supreme. அதுதான் சுப்ரீம், அது வந்து அழிவற்றது என்று அவளுக்கு தெரியாது. 25 கீதா மாதாஜி படிங்க. மாதாஜி. नाहं प्रकाश सर्वस्य योगमाया महावृत मूढोऽयं नाभिजानाति लोको माम् अजम् अव्ययम्. I am never manifest to the foolish and unintelligent. யோகமாயா சமர்த்த மூடர்களுக்கும் என்னை பத்தி நாபி ஜானாதி என்னை பத்தி தெரியாது அவங்களுக்கெல்லாம். ஐயம் நாபி ஜானாதி மூடர்கள் அண்ட் அன்இன்டெலிஜென்ட் யாரெல்லாம் வந்து மந்த புத்தியா இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து என்னை பத்தி புரியாது. ஃபார் தெம் ஐ எம் கவர்ட் பை மை இட்டர்னல் கிரியேட்டிவ் பொட்டன்சி. யோக மாயால நான் வந்து நான் இவ்வளவு நான் வந்து ஒரு ஃபீட்ஸ் எல்லாம் பண்றேன், மலையை தூக்கினேன், அது பண்ணேன், அசுரர்கள் வைத்தேன், ஏதோ ஒரு யோக மாயால அவன் இருக்கான், அவன்கிட்ட ஏதோ பவர் இருக்கு அப்படிதான் நினைக்கிறாங்களே தவிர நான் கடவுள்னு அவங்க வந்து நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவெல்லாம் வந்து fools and unintelligent people. they are மந்த புத்திக்காரங்க. and so the deluded world knows me not. அதனால்தான் வந்து உலகத்துல உள்ளவங்களுக்கு யாருக்கும் என்னை பத்தி முழுமையா நான் யாருன்னே புரிய வராது. who I am unborn and infallible. நான் வந்து எனக்கு அழிவும் கிடையாது, நான் தப்பும் செய்யாதவன். நான் வந்து இது தப்பு தானே சொல்றேன், கீழே விழாதவர். இன்ஃபாலிபிள் அன்பார்ன். ஐ எம் அன்பார்ன் அண்ட் ஐ எம் இன்ஃபாலிபிள் சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாம் புரியாது. நான் வேற ஒரு மாடு வைக்கும் பிள்ளை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. என்னுடைய ஒரிஜினல் ரூபா அவங்களுக்கு தெரியாது. ஓகே 25 26 30 27 29 யார் படிக்க போறீங்க?
கீதா மாதாஜி மாதாஜி ஜானி மாதாஜி 29 29. ஜரா மரண மோக்ஷாய மாமாஸ்ரித்ய யதந்தி யே தே பிரம்ம தத்விது கிருஷ்ணம் அத்யாத்மம் கர்ம சாக்கிலம். ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Intelligent person. இப்ப நான் unintelligent person பார்த்தோம். Intelligent persons who are endeavoring for liberation from old age to death take refuge in me. இன்டெலிஜென்ட் பீப்புள் என்னது, எப்படி இந்த உடல் அழிய போறது, அப்ப நமக்கு என்ன பண்ணணும், திரும்பி வேற உடல் எடுக்க வேண்டாம், பகவான் இடத்துக்கு போகணும். அந்த மாதிரி ஒரு நல்ல புத்தி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, they take refuge in me, எங்கிட்ட வந்து சரணடைகிறாங்க. இன் டிவோஷனல் சர்வீஸ், எப்படி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி எங்கிட்ட சரணடைகிறாங்க. they are actually Brahman because they entirely know everything about transcendental activities. அவங்க வந்து பிரம்மன் நிலைக்கே போய்விட்டாங்க. இப்ப நம்ம அதை தான் படிச்சுட்டு இருக்கோம். இப்ப கொஞ்ச நேரம் அவன் வந்து பிரம்மன் நிலைக்கே வந்து விட்டான். அப்போ அவனுக்கு வந்து என்னை பத்தி நல்லா புரிஞ்சு வருது. அண்ட் எல்லாம் தெய்வீகமாக அவன் வந்து எல்லா ஆக்டிவிட்டிஸையும் பண்ணுவான். அதான் அந்த தேர் இழுக்கிறது இப்ப எல்லாம் நடக்கிறது. சோ அந்த மாதிரி எல்லாம் வேலையெல்லாம் பண்ணுவாங்க. கடைசித்தது ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜாதி பூதாதி தெய்வம் மாம் ஜாதி யஜ்ஞம் தயே விதுஹு பிரயாண காலே பீசமாம் தேவிதுர்யுக்த சேதசகா. பிரயாண காலம் கடைசி நம்ம வந்து யாத்திரை போறோமே அந்த தோஸ் இன் ஃபுல் கான்சியஸ்னஸ் ஆஃப் மீ, யாரு பகவானை நல்லா புரிஞ்சு நல்லா அவங்களுக்கு தெரியும். யாரு இதுல வந்து எக்ஸாம்பிள் துரோணாச்சாரியர் போட்டிருக்காரு. அவருக்கு எல்லாம் தெரியும் பகவான் யாருன்னு எல்லாம் முதல்ல இருந்தே தெரியும் அவருக்கு. அந்த மாதிரி who know me the supreme lord, நான் தான் கடவுள்னு நல்லா தெரியும் அவருக்கு. to be the governing principle of the material manifestation, எல்லாம் மெட்டீரியலா இந்த ஃபுல் உலகம் வந்து கிரியேட் ஆனது என்னாலதான் உருவாயிருக்குங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். வந்து ஆஃப் த டெமிகாட்ஸ், இந்த உலகம் மாத்திரம் இல்ல, டெமிகாட கிரியேட் பண்ணது நான் தான் தெரியும். அண்ட் ஆஃப் ஆல் மெத்தட்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ் கேன் அண்டர்ஸ்டாண்ட். சாக்ரிஃபைஸ் பண்றது யாருக்கு போய் சேர்றது, பகவானுக்கு தான் போய் சேர்றது. யாரு கடவுள், யாரு கிருஷ்ணனுக்கு தான் போய் சேர்றது. அதுவும் அவங்களுக்கு தெரியும். அண்ட் கேன் அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் நோ மீ, அவங்கதான் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க, என்ன நல்லா புரிஞ்சுண்டு they understand and know me the supreme personality of Godhead even at the time of death. இந்த மாதிரி நல்லா புரிஞ்சுட்டு இருக்கிறவங்க even at the time of death என்னை வந்து அப்போ வந்து இறக்குற தருவாயில என்னை வந்து புரிஞ்சுட்டு இறப்பாங்க. அதுதான் நம்ம இப்ப படிச்சோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. சோ நம்ம வந்து கவலையே பட வேண்டாம், நம்ம இதுலயே முங்கி இருக்கலாம். அப்ப இறக்குற தருவாயில கபம் வந்து கொடுத்து அந்த மாதிரி ஒரு ஆழ்வார் எழுதினாரே, அதை படிச்சோன்னா எனக்கே கொஞ்சம் இதா ஃபர்ஸ்ட் டைம் படிச்சோன்னா இதாதான் இருந்தது, ஒரு மாதிரி டென்ஷன். கரெக்ட் தானே, நினைக்கிறேன். இப்ப நினைவு இருக்குமா, வாயால சொல்ல முடியலன்னா நினைவு எப்படி இருக்கும் அப்படின்னு. பட் நம்ம இதையே பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா, இந்த பகவான் சொல்லியிருக்கார் 7.30 கிருஷ்ணனே சொல்லியிருக்காரு, யாரு எந்த நேரமும் என்னை வந்து இந்த மாதிரி ஆழ்நிலை உருவத்துல என்ன நினைத்து பார்த்து எப்போ என்னை வந்து சரணடைகிறாங்களோ அவங்க இருக்கும் தருவாயிலும் நான் வந்து அவங்களோட மனசுல நான் இருப்பேன். அடுத்தா 7.13 எஸ் முடித்து விட்டோம். அப்படியாக கிருஷ்ணா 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 அப்படியே 7 சாப்டர் முடித்தோம். ஓகே, நிமிஷம்.